Ashwin Saravanan's is, I mean, his films are like high concept films. அப்படினு சொல்லுவாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அவரோட படங்கள் மட்டும் இல்ல, அவரோட போஸ்டரே ஹை கான்செப்ட் தான். ஏன்னா இப்ப கனெக்டோட போஸ்டர் வந்த உடனே அவங்க எதை வரைஞ்சிட்டு இருக்காங்க, அந்த பேக்ரவுண்டோட கலர் ஸ்கீம்னால என்ன நம்மளுக்கு புரியுது கதையை பத்தி அப்படின்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து நிறைய யோசிச்சேன். ஸோ a lovely creator director who gives us so much more than just entertainment, so thought provoking. Thank you so much sir for joining us today. And Arun sir, such a fan of your work. It's the first time I'm seeing any of your work. And Rocky was visual poetry nu solla adhe neram neenga poetry ah use panna vidhamo romba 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 nalla irundhuchu. So again, thank you unga time odiki inga vandathukku. Both of you are such big inspirations to so many of us to dream and say what we want to say and kind of be like we want to keep doing what we want to do. Thank you so much. Looking forward to the conversation. Hello everyone. Hi. I think I should just be interviewing Arun Matheshwaran for the next 1 hour and it'll still be very interesting and entertaining. Thank you sir for having us here. It's very nice because it's been a long time since we've been to an event where we discuss cinema and just talk about films, because you know it's so many restrictions and wearing mask and all that, you can't even look at people and talk anymore, you don't even hear what they say. So thank you so much for having us. We didn't prepare a lot for this conversation. We just wanted to kind of talk about, generally when we meet and when we talk about cinema, the conversation just flows, you know, we don't have an agenda. We talk about films that we like and we talk about films that we want to make, and I think this conversation should be something similar. We would like to talk about, you know, the kind of films that we have seen in the last few years and how we are witnessing the landscape of mainstream cinema being changed. So we just want to have a very personal conversation about the kind of cinema we love. Yes. So basically, like you said, ippo recent times la the mainstream cinema la vara content driven films adha pathi konjam we're going to touch upon those films. And ippo off late they've been a good ஒரு சேஞ்ச் இன் த வே சினிமாஸ் பீங் தோல்டு மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவில் பொறுத்த வரைக்கும். ஸோ அதை பற்றியும் கொஞ்சம் பேசுவோம், கொஞ்சம் கேஷுவலான ஒரு கான்வர்சேஷன். ஸோ யா சீ கைண்ட் ஆஃப் ஃபிலிம்ஸ் தட் பீப்புள் கன்சிடர் நியூ வேவ் இன் தமிழ் சினிமா, அண்ட் இட் வாஸ் நாட் சர்ப்ரைசிங் டு மீ தட் ஆல்மோஸ்ட் 75% ஆஃப் தோஸ் ஃபிலிம்ஸ் வர் டெபியூ ஃபிலிம்ஸ், which is quite remarkable, because you know, starting from RNA Kandam, starting from even Subramanipuram for that matter, a lot of films that we consider path breaking films and trendsetter films have always been debut films. And I've always wondered, you know, that uncompromised voice, that fresh voice is always, you know, changing the way we look at mainstream cinema. And I mean, what are some of the debut films that affected you greatly, and what do you think about that the fact that debut filmmakers are, especially with your film Rocky, I'm sure there are almost all of them here would have seen the film, and I just felt that it is a singular voice, and it's been a long time since we have had fresh original voices like that, because we primarily use the medium of cinema to tell stories, and we don't get a lot of films where we ruminate in the world, you know, we watch the film for the images and for the sound and the music. So Rocky was one of those films where I was able to kind of feel the voice behind the story, behind the filmmaking. I was able to feel the voice. So I wanted to kind of ask you about what you feel about this debut filmmakers making films that are trendsetters, and why do you think that is? See, for me, the first film is like Ashuril. At least in our industry, it's like Ashuril. So we'll put in our best. மோரோவர் தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃபிலிமுக்கு வந்து நம்மளுக்கு பெரிய பட்ஜெட் அந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ இருக்கிறத வச்சு நம்ம அதில் பெஸ்ட் பாசிபிலிட்டி என்ன பண்ண முடியுமோ தான் பண்ணுவோம். ஐ திங்க் தட்ஸ் ஒன்றவே ஒரு நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜ் மாதிரி தான் நான் அதை பார்க்குறேன். ஸோ இஃப் வி கிவன் அலா நம்ம வி கெட் ஸ்பாயில்ட் அந்த ஒரு இது, பட் அந்த லிமிட்டட் சோர்ஸஸ் வச்சு நம்ம பண்ணும் போது வி ட்ரை அண்ட் கிவ் அ பெஸ்ட். அண்ட் ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ஸ்
இட்ஸ் லைக் ஆ ஷோரில் நம்ம பீட் யோர் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் ஆல்சோ. அது எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கும் அந்த அந்த ஒரு இதில் தான் இருந்திருக்கும். ஸோ வி வென் வி புட் இன் அ பெஸ்ட் இல்லை நம்ம பெருசாக நம்ம இது நிறைய இதாக இருக்க மாட்டோம், கெட்டு போயிருக்க மாட்டோம் தாட் ப்ராசஸில். ஃபியூ இயர்ஸ் டவுன் த லைன் அது நடந்தால் நடக்கலாம், பட் நம்ம ஃபர்ஸ்ட் ஃபிலிம் இஸ் ஆல்வேஸ் ஒரு வர்ஜின் தாட் மாதிரி தான். ஸோ அது நிறைய பேருக்கு அது ஃபர்ஸ்ட் ஃபிலிம் ஒரு இது பார்க்கும்போது, அண்ட் நம்ம ஃபர்ஸ்ட் ஃபிலிம் பண்ணும்போது நீங்கள் சொன்ன அந்த ஃபிலிம்ஸ் பீட் சுப்பிரமணியபுரம் ஆர்ணியகாண்டம் இந்த மாதிரி ஃபிலிம்ஸ்லாம் ஒரு டிஸ்டிங்க்டான வாய்ஸோடு உள்ளே வருது. ஸோ தட் மேக்ஸ் அன் இம்ப்ரெஷன் வித் ஆடியன்ஸ் ஒரு இது. ஸோ அது அது ஐ திங்க் தட் வாட் மேக்ஸ் த டிஃப்ரென்ஸ்னு எனக்கு தோணுது. ஃபர்ஸ்ட் ஃபிலிமில் வி புட் இன் அவர் பெஸ்ட் அண்ட் வி ட்ரை அண்ட் டூ தட் இன் ஆல் ஆஃப் அதர் ஃபிலிம்ஸ் அஸ் வெல், பட் த ஃபர்ஸ்ட் ஃபிலிம் இஸ் ஆல்வேஸ் ஸ்பெஷல் இங்கே நம்மளுக்கு. ஸோ வி புட் இன் அ பெஸ்ட் அண்ட் அந்த வாய்ஸ் டிஸ்டிங்க்டாக இருந்தால் இட் கனெக்ட்ஸ் வித் ஆடியன்ஸ். ஸோ இன்னவே அதுதான் வந்து மேக்ஸ் இட் லுக் லைக் அந்த ஒரு இது மாதிரி. And also I feel you have nothing to lose, right? You exactly, go yeah. all out. I know you, the, your risks are much higher. Ama. And you don't really, I mean, nobody's telling you what to do and what not to do, right? And zero expectancy. You know, we have a lot of expectations in the first film. La. So, and the stress and the pressure, we have a lot of expectations. Interesting. And also this particular year I feel with Rocky, writer Kadasi Labiryani, Jay Beam, and even Pebbles for that matter, so shortlisted to Oscars, I don't know if I'm missing out. Nazir, Arun Karthik's Nazir. Yes. And Nazir, when the, I saw that film in the YouTube, when the, there was, during the lockdown, they was hosting this online film festival. I saw the film and it completely blew me away. Like, you know, it took me a long time for me to recover from that film. And we were also discussing about films like Nazir and Pebbles are not getting mainstream attention, especially with, in, I mean, a lot of press people write articles about it, but I still feel, Arun was mentioning, in the year-end best film list, வந்து மென்ஷன் பண்ண மாட்டுறாங்க, அட்லீஸ்ட் யூ நோ தேர் நாட் டாக்கிங் அபவுட் தீஸ் ஃபிலிம்ஸ் விச் ஐ திங்க் ஷுட் டெஃபினெட்லி சேஞ்ச். பிகாஸ் இந்த மாதிரி பேரலல் சினிமா எடுக்கிறது வந்து இட்ஸ் அ டையிங் பிரீட். ஐ டோன்ட் வாண்ட் டு சே தட், பட் யூ வி ஹாவ் டு எம்பவர் தீஸ் வாய்ஸஸ் கண்டினியூஸ்லி ஃபார் தெம் டு கண்டினியூ டு மேக் சச் ஃபிலிம்ஸ். அண்ட் வி வேர் டாக்கிங் அ லாட் அபவுட் யூ நோ நசீர் அண்ட் பெபிள்ஸ் See, number, if beat Rocky, that's one example, Rocky, or at the end of the day, it is a mainstream cinema. Mainstream cinema, which or art house action film, that's the intention. So it had a kutti mainstream attention. But films like Nazir and Pebbles, they've and the compromise could have done. That's the point. And the compromise could have done. They've done their films. I think those films also need the attention and the celebration, and the we need to celebrate those kind of films. Like you said, namba ad celebrate panna panna da more filmmakers and mari padam panna thonu varuvaanga. I think we need to celebrate those films. And naanga dhaan we were discussing ipo top 10 tamil films nu or idu list podumbodhu and rendu padangal yaarume and mention kuda pannala. Adu or tamil film, adu or film ah kuda yaarum adu or document short film, adu or art cinema nra mari thaniya paakranga. And or gap vandu போகணுன்றது தான் பீட் அஸ்வின் அவரும் மெயின் ஸ்ட்ரீமில் சி ஃபரம் த ஃபிலிம்ஸ் தட் ஈ மேக்ஸில். இப்போ மெயின் ஸ்ட்ரீமில் அந்த மாதிரி படங்கள் பண்ணும்போது அதில் ஒரு நிறைய காம்ப்ரமைசஸ் பண்ண வைக்கிறாங்க. அஸ் இன் யூல் ஹாவ் டு ஹாவ் அ சாங், யூல் ஹாவ் டு ஹாவ் காமெடி ட்ராக்ஸ் இந்த மாதிரி. பட் அது வந்து அவர் அதை எதுவுமே பண்ணாமல் அந்த ஜான்ராக்கு ஆனஸ்டாக பண்ணுன்ற ஒரு இது இருக்குல்ல, ஐ திங்க் தட்ஸ் அதுதான் வந்து எல்லா ஃபிலிம் மேக்கருக்கும் வரணும். அட் எண்ட் ஆஃப் த டே யூ நோ ஹூ யுவர் ஆடியன்ஸ் ஆர், அந்த ஆடியன்ஸ்க்கு கரெக்டாக கேட்டர் பண்ணுன்றது தான் பாயிண்ட். பட் வி ஆல்சோ நீட் டு செலிப்ரேட் ஃபிலிம்ஸ் லைக் பெபிள்ஸ் அண்ட் நசீர். அந்த ஒரு ஒரு அட்டென்ஷன் அவங்கள வந்து வி நீட் டு செலிப்ரேட் தம், அவ்வளோதான். அந்த மாதிரி பண்ணால் தான் நம்ம இண்டஸ்ட்ரி இன்னும் சி ஃபார் அஸ் இங்கே மெயின் ஸ்ட்ரீமில் ரிலீஸ் ஆகிற இண்டஸ்ட்ரி படங்கள் வந்து ஆஸ்கர்ஸ்க்கு போகுமோ, கான்ஸ்க்கு போகுமோ, ராட்டர்டாம் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு போகுமோன்னா நம்மளுக்கு தெரியல. நம்மளை ரெப்ரசென்ட் பண்ணுற படங்கள்னால் வந்து நசீர் பெபிள்ஸ் மாதிரியான படங்கள் தான். நம்மளே அதை செலிப்ரேட் பண்ணலன்னா தேர் இஸ் நோ பாயிண்ட்.
அபார்ட் ஃப்ரம் இந்த மாதிரி ஸ்பெஷல் ஸ்க்ரீனிங்ஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் தாண்டி ஐ திங்க் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இந்த படத்தை பற்றி டிஸ்கஷன் இருக்கணும். தே ஹாவ் டு ஹாவ் ஸ்க்ரீனிங்ஸ், யூனோ ஸ்டேட் ஸ்பான்சர்ட் ஸ்க்ரீனிங்ஸ் இருக்கணும் அக்ராஸ் த ஸ்டேட் வேர் எவ்ரிபடி யூனோ பீப்புள் ஃப்ரம் ஆல்சோ லைக் நம்ம ஒஃபஸில் இருக்கிற பீப்புளும் வந்து தே ஷுட் கம் அண்ட் வாட்ச் தீஸ் ஃபிலிம்ஸ் இன் குட் தியேட்டர்ஸ். ஐ திங்க் தட் இஸ் ஹவு யூ கைண்ட் ஆஃப் ரீஸ் த ஸ்டாண்டர்ட், ரீஸ் த பார் ஃபார் யூனோ தமிழ் சினிமா. அண்ட் அனதர் இன்ட்ரெஸ்டிங் ஆஸ்பெக்ட் தட் ஐவ் நோட்டிஸ்ட் ஓ த ஐ மீன் நியூ வேவ் நம்ம சொல்கிறது லாஸ்ட் 10-12 இயர்ஸில் the narratives have become more focused, meaning in the usually films will have a parallel comedy track or a song, or you know, it's very conventional, right? We have made very effective films in that mold, in that conventions, adukulliye nariya vishayangal nam pannirukom. But last or 10-12 years la vande we have had these narratives becoming more and more focused in that particular genre. Ipo nam enna genre pandromo and the genre specifica vande or focus irukku, plus the avoidance of songs and comedy and all those additional elements that are considered like commercial. And idu vande I'm looking at this as a growing trend, especially you know in recent times. And you know, what do you feel about that? I mean, you would have when you were writing Rocky and you were making the film, I'm sure you also would have been asked those questions about, you know, how do you look at this as a mainstream film? The pacing is very meditative and you don't have songs in the film, right? You don't have montages, but it's extremely effective the way you have used it. So what do you think about the narratives becoming more and more focused, you know, in recent times? Adhula, there are two ways to look at it actually. Enna, one it's from the writer's point of view and the other is from the audience perspective. I think the audience are also ready for such content. Avanga they ippo nariya padangal la vandu, if it is a big budget film you will have to cater to a larger audience. Adhula, that's a different story. But when you are making a small budget film, if we can call it that, if we are making a limited budget film adhu mari pannumbodhu, I think we need to take that adu or freedom ah eduthu namba adu pannidnu anga vandu ipo and mari or genre la padam pandrom mudi panadukaprom there is no point and the dilute pannittu see namma mainstream audience periya larger audience kum pudikada at the end of the day nammalkum idu pudikama poidum so might as well namba will be honest to the genre and I see that changing ena ipo like kadisiya biryani agatum and your films I don't think you've used songs namba idu mari adu vekkunondra mari idu for sake of having songs indra mari illa so I think it's got audience are also receptive they've opened to ideas like this indra modu I think namlo it's also our responsibility avangalukku adu idu kudukonondrathu. So I think audience change aagaga nammaloda content um change aagunrathu enoda opinion. I mean, it's quite remarkable because we have some of the best composers in the country and it's a miracle that people, you know, they don't look forward to songs, you know, in certain films. I think they're very very selective about their expectations from a particular film. Ipo Rocky vandu I look at it as a revenge film, as a very action drama and solla gangster drama and solla I look at it as a or a subgenre patha I can look at it as a revenge film. And there have been a lot of revenge films before, and but what I feel makes Rocky very special is the language with which it's told. And I remember you mentioning in some interview that I wanted to go for a very conventional story so that even when my language is in an art house language, people will still connect to it. I wanted a very conventional story told in a very unconventional way. Was it one of the main reasons why? Because you also, I mean, I heard that, you know, you were struggling to get your first script made for a very long time. And after a point of time, you wanted to, you know, go for a very conventional story so that the odds of the film being made increases. At the same time, you also get to kind of get your creative voice across. Choosing ninga paathirukkavangalukku Rocky pathi then it's a very thin story. It's been told like million times. Adhu munnadi andha mari 10,000 padam kadha vandirukku enakku. For me, my என்னோட எண்ட் ஆடியன்ஸ் இது நான் ஃபெஸ்டிவல்ஸ் கண்பணுன்றதுல வந்து என்னோட இன்டென்ஷன் இல்லை. அஸ் ஃபார் அஸ் ராக்கி வாஸ் கன்சர்ன்ட், இட் வாசன்ட் ஃபார் அ ஃபெஸ்டிவல் அந்த இதுக்குள்ள போல. இட் வாஸ் ஃபார் அ மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸ். அந்த மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸ் இப்போ ஐ டோன்ட் திங்க் இப்போ நம்ம ராக்கி வந்து நான் ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு நிறைய ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கிற ஸ்டோரியோட இந்த ஃபார்மில் நான் சொல்லியிருந்தேன்னா கனெக்ட் ஆயிருப்பாங்களான்றது எனக்கு ஒரு டவுட்டு. So and for me to get a producer, that was the first. So
இப்போ நான் ப்ரொடியூசர்கிட்ட போய் நான் சொல்லும் போது ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி ஸ்டார், அவருக்கு வந்து அந்த ஃபார்ம்லாம் எப்படி இருக்க போதுன்னு தெரியாது. அவர் எப்படி இது நான் லென்த்தியான ஷார்ட்ஸ் எடுக்க போகிறேன்னா சிங்கிள் ஷார்ட்டில் போக போகிறேன். ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி, ஒரு தங்கச்சியை கொலை பண்ணிட்டாங்க, ஒரு கேங்ஸ்டர், அவன் ரிவெஞ்ச் எடுக்கிறான், இவ்வளோதான் அதோட கதை. ஸோ இது வந்து அந்த பிளாட் பாயிண்ட் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கமர்ஷியலாக இருக்கோ அதை சுற்றி நம்ம எப்படி வேணால் அந்த இங்கே ட்ரீட்மெண்ட் கன் பி எவ்வளோ புதுசாக வேணால் அது சொல்லான்றது வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு தாட். அதை நம்ம த கோர் ஐடியா ஆஃப் த ஃபிலிம், த சோல் ஆஃப் த ஃபிலிம் நம்ம எல்லாருக்கும் கனெக்ட் ஆகிற மாதிரியான ஒரு ஒரு இது இருந்ததுன்னா அண்ட் தென் தி அது அது மற்ற விஷயங்கள் அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்ற ஒரு தைரியம் தான். ஐ திங்க் அனதர் இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் இஸ் யூனோ த சர்ஜன்ஸ் ஆஃப் சோ மெனி ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் ஹூ எம்பவர் தீஸ் ஃபில்ம் மேக்கர்ஸ். யூனோ த லாஸ்ட் வந்து ஸ்டார்டிங் வித் சிவிகுமார் சார் அண்ட் சசிகாந்த் சார், வை நாட் ஸ்டுடியோஸ், எஸ் ஆர் பிரபு சார் அண்ட் ஆல் தட். I mean, if not for these production companies, I don't think a lot of films would have been made. Ama, even S.P. Charan, or point la, avaru vandu, ivunga enna na nambo yosippom. Na innoru interview la solli irken. See, na in Rocky vandu or kittadatta nariya per reject pandanga. But சில ப்ரொடியூசர்ஸ் அது கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு தே நாட் டிரெக்டர்ஸ் பட் தே ப்ரொடியூசர்ஸ் ஹூ ஆர் வில்லிங் டு ஸ்பெண்ட் மனி ஆன் கண்டென்ட்ஸ் லைக் தட் இல்லை. ஸோ வென் தே கனெக்ட் வித் ஸ்டோரிஸ் லைக் தட், அவங்க தே ப்ரொடியூசர்ஸ் ஹூ ஆர் ரெடி டு புஷ் த என்வலப் அந்த ஒரு இது பவுண்ட்ரிஸை புஷ் பண்ண. சஷி இஸ் ஒன் அமேசிங் ப்ரொடியூசர். அவர் வந்து அந்த இதெல்லாம் ரொம்ப கமர்ஷியலாக ரொம்ப இங்கே மெயின் ஸ்ட்ரீம்க்கு அப்படியே பிளண்ட்டாக அவங்களுக்கு எடுக்கணுன்ற ஒரு இது இல்லை. So you have producers who are willing to spend money on contents like this, which is a good sign. And we need producers, we need people who trust us with such contents. Adu vandu varano ella kala kattathil enna nammale namba produce pannu pandrathu, it's a difficult task adu. And also the worst part is when somebody listens to your script and they say it's brilliant, but unfortunately I can't produce it, you know, that's the worst part when you avangalukku nariya per rendu moon producers Rocky ketittu nalla irukku but idu vandu panna mudiyadindra maari la romba blunt ave face la sollirukanga. No, it's not that they don't understand the potential of the film, it's just that the numbers, they're, you know, they're scared of the end game, they're scared of like நம்ம இப்போ எடுத்துட்டோம்னா இவ்வளோ காசு போட்டு இதை எடுக்கிறோன்னா இதுக்கு நம்மளுக்கு ரிட்டர்ன்ஸ் வருமானது. வென் சி தட்ஸ் வேர் காமர்ஸ் அண்ட் ஆர்ட் இட் இஸ் அன் அக்லி ரிலேஷன்ஷிப். ஒரு மாதிரி அது வந்து ஒரு அக்லியான ஒரு ரிலேஷன்ஷிப். ஒரு பாயிண்டில் காமர்ஸ் வந்து ஆர்ட்டோட மண்டையில் கொட்டி நீ இப்படி தான் பண்ணணும், ஆர்ட் வந்து நான் எல்லாம் பண்ண முடியாது, நான் இப்படி தான் இருப்பேன் அது சொல்லணும். ஸோ ஒரு மாதிரி ஒரு அது ஒரு இட் இஸ் அ டிஃபிகல்ட் பேலன்ஸ் டு அட்டைன் அது ஒரு இதில். No, it's a nice segue to the next thing that I wanted to discuss about how the current crop of filmmakers are marrying art and commerce very effectively. Because ipo neenga parallel movement eduthukitinga, they've always existed as a parallel movement. They were never trying to fit into the mainstream cinema. But right now I feel a lot of filmmakers are effectively marrying both. Sometimes the results are very messy, sometimes the results are effective, but I feel the effort is there and also it gives us very surprising results most of the times. And I think it comes from the need of wanting to survive in this industry, at the same time bearing the weight of an artistic voice, right? So you have something to say, you want to make films that inspired you, like you want to be one of those filmmakers. At the same time you should be able to feed your family, you should be able to have sustenance. So I think that that marriage is still evolving every single day. And I wanted to kind of ask you about how you look at it, especially since you're about to work with a star. I'm very excited to know, how are you planning to kind of, bridge the gap between traditional star-driven cinema and your individualistic, artistic-driven cinema? See, working with a star, for me, the way I look at it is I get a bigger canvas. எனக்கு ஐ கேன் டெல் ஸ்டோரிஸ் தட் என்னால் இந்த ஒரு 2 கோடி ரூபாய்க்குள்ளே சொல்ல முடியாத கதையை என்னால் ஒரு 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 50 crores இருக்கிற படத்தில் என்னால் சொல்ல முடியும். அதுக்கு 50 crores நினச்சிக்காதீங்க, ஒரு 50 crores ஸ்பெண்ட் பண்ணுற படத்தில் என்னால் ஒன்றும் பெருசாக சொல்ல முடியும். பட் எனக்கு என்ன இட் லுக்ஸ் லைக் ஒன் ஓகே பட் யா த பாயிண்ட் இஸ் நான் சொல்ல வந்தேன். See, we get a bigger canvas, but at the end of the day, I being the writer, and the kadiku nanu writer endra modu, I wouldn't kill my sensibility for it. I wouldn't sell my soul for
ஒரு ஒரு இன்னும் ஒரு 10,000 எக்ஸ்ட்ரா ஆடியன்ஸ் வருவாங்கன்ற ஒரு விஷயம், அந்த அந்த கிவன் ஜான்ரால அந்த ஒரு இதில் அது எவ்வளோ ஆனஸ்டாக பண்ண முடியுன்றது தான் அந்த இது. எனக்கு ஃபார் மீ த வே ஐ லொக்கேட்டட், ஐ கெட் அ பிகர் கேன்வஸ், ஐ கெட் அ பிகர் கேன்வஸ். ஐ நான் இங்கே சொல்ல முடியாத படங்கள், இங்கே சொல்ல முடியாத கதைகள் பெரிய ஸ்கேலில் என்னால் அங்கே சொல்ல முடியும். அட் தென் பட் அட் த சேம் டைம் நாட் டு கில் மை சென்சிபிலிட்டிஸ், என்னோட சென்சிபிலிட்டிஸ்குள்ளே இருக்கிற மாதிரி தான் அந்த த வே ஐ சி இட். அவ்வளோ அது வந்து வித் அ ஸ்டார் லைக் தனுஷ், தனுஷ் வந்து ஐ சீம் மோர் அஸ் அ ஃபினாமினல் பர்ஃபார்மர். எனக்கு இப்போ ஆஃப் லேட் இவன் லைக் நம்ம கமிங் பேக் டு யோர் ஐ மீன் யோர் க்வெஸ்சன், இப்போ நிறைய பேர் அந்த ஆர்ட் அண்ட் மெயின் ஸ்ட்ரீம் இவன் ஸ்டார்ஸ் லைக் சூர்யா, தே கம் அண்ட் டூ ஃபிலிம்ஸ் லைக் ஜெய்பீம், விச் இஸ் நாட் முன்னாடி ஒரு 4-5 இயர்ஸ்க்கு முன்னாடி நாட் அ மெயின் ஸ்ட்ரீம் கண்டென்ட், ஆனால் வந்து அது பண்ணுறாங்க. ஐ திங்க் அந்த ஒரு கேப் கொஞ்சம் இப்படியே கம்மியாயிட்டு வருதுன்னு தான் என்னோட இது ஒப்பீனியன். ஸோ இப்போ அந்த இப்போ ரிலீஸ் ஆகிருக்கிற இப்போ வர வாய்ஸஸ் தேர் ஆல் டிஸ்டிங்க்ட், அந்த ஒரு இது ஆர்ட் அண்ட் இது பேரலல் மூவ்மெண்ட், அந்த இது நம்ம பேரலல் மூவ்மெண்ட்டாக எனக்கு இப்போ ஆஃப் லேட்டில் வந்ததில் எனக்கு நசீர் அண்ட் இது தான் நான் பார்க்குறேன். பட் அந்த அந்த கேப்பே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். அது ஏன்னா அந்த படங்களும் இங்கேயும் செலிப்ரேட் பண்ணும், மெயின் ஸ்ட்ரீம் சினிமாஸ்லேயும் அது செலிப்ரேட் பண்ணும். அது ஆப்வியஸ்லி 100 crores கலெக்ட் பண்ண போகிறதில்ல, பட் அதுக்கான ரெக்கக்னைசேஷன் வரணுன்றது தான் அந்த பாயிண்ட். பட் அதர்வைஸ் நம்ம சினிமா இஸ் ஆல்வேஸ் பீன், யூ ஹேவ் பாலு மகேந்திரா சார் மேக் வீடு, சந்தியராகம் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் இதில் பண்ணியிருக்காரு, யூ ஹேவ் ருத்ரையா ஹூஸ் மேட் அவள் அப்படி தான், அதுவும் இங்கே தியேட்டர்ஸில் தான் ரிலீஸ் ஆச்சு. பாலு மகேந்திரா பாலச்சந்திர சார் இது பண்ணுங்க, இரு வீடு ஒரு வாசல், விச் வாஸ் வெரி இது பாத் பிரேக்கிங் ஃபார் இட்ஸ் டைம். அப்போது நம்ம இண்டஸ்ட்ரியில் பெருசாக அந்த நம்ம தமிழ் ஃபிலிம்ஸில் வந்து அது பெருசாக அந்த இது இருந்ததில்ல, பட் பெங்கால் அண்ட் கேரளாவில் தேவ் ஆல்வேஸ் ஹேட் தட் ஒரு பேரலல் மெயின் ஸ்ட்ரீம் சினிமா, ஒரு ஒரு அமால்கமேஷன், பியூட்டிஃபுல்லான ஒரு அமால்கமேஷன். அது அது வந்து என்னென்னா இட் ஹேஸ் டு டூ வித் யுவர் அப்ரிங்கிங், வந்து அவங்களோட பி கேரளா அண்ட் பெங்கால் கம்யூனிசம் இட்ஸ் இன் தி பிளட், இட்ஸ் அவங்களோட ரூட்ஸே அதான். You start questioning the system right from they, it reflects in their writing, it reflects in their films on the time la vanda avanga writing. So enak and the gap ipo konjam konjama kammi aagudendra mari ipo kadasiila biryani padam la enak romba pidichirundhadu. I like the way it was staged, it the narrate or character follow up didin and the character irandu poiduvar adala edhir paakada or vishayam namba narrative namba inga mainstream cinema la paakada இது ஃபார்ம் அதெல்லாம். ஸோ ஐ திங்க் இப்போ லைக் ஐ சைட் அந்த முன்னாடி ஆடியன்ஸோட இதுவும் மாற மாற இங்கே இதுவும் மாறும், ஃபிலிம்ஸும் மாறும். And also I feel like, I mean, Rocky is a very good example where a mainstream narrative is seen through the lens of an art house action cinema, right? And I feel all these filmmakers, including you, are trying to imbibe their artistic voice into mainstream narratives. Including you, ninga first film la black and white la avla dhairyama ninga panninga. See, you didn't compromise. You could have had perla solla mudiyad, but you could have had some popular comedian do a track nadula or a song onu potirukalam, adha you didn't compromise. See, adha dhaan solren, namba the stronger the writer directors are la, distinct-ஆக அவங்க வாய்ஸ் இப்படி தான் இருக்கணும் நம்ம உள்ள. சி உங்கள் ஃபிலிம் இஸ் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் மைன், உங்கள் ஃபிலிம் லாங்குவேஜ் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் மைன், பட் வி ஸ்டில் கனெக்ட். ஸோ அந்த அந்த வாய்ஸ் நம்ம லூஸ் பண்ணக்கூடாதுன்றது தான் பாயிண்ட். Yeah, and also I wanted to, you know, talk about another aspect that I personally enjoyed in this new wave of Tamil cinema, is that a lot of the internal lives of the characters are externalized through images and music and all that. Especially, there are two sequences that I really liked in recent times. One is from Pariyarum Perumal, where the song Naniyar, where this character after going through humiliation, you kind of get inside his head and you kind of understand what he's feeling. He's experiencing a whirlwind of emotions and you're put right into it. And the kind of images, the dog, the colors used in the whole song, the way it was shot, the way it was cut together,
it was remarkable because usually these things are not dramatized enough. Usually the external lives of the characters are dramatized through montages and songs. The internal lives are usually left for the audience to think about. It is never represented. Similarly, in Rocky, you have these two beautiful sequences. One is, when he comes out of jail and he kind of reminisces on his lost time, beautifully, shot and cut together with music. And another montage where he loses his sister and his guilt and his rage and his feverish nightmare that he experiences, it's not something that you see frequently. It's so unique, and you resisted the temptation to use a song, even though it has lyrics, the poem recitation, which is beautifully written by Kaber Vasuki. And I really enjoyed these two. I mean, there are a lot of sequences, but these two sequences are something that I absolutely enjoyed. And I want to kind of understand about, your motivation behind those two particular montages. And the two montages, surreal montages, and Karnan oda idum, enoda idilenda na solla mudiyum. Karnan, he might have, avarku oru reasons irukkalam for him having the, but there is semiotics and symbolisms are like rombo kammiya inga use pandraangalo endra oru இது இருக்கு. தோஸ் ஆர் ஒரு வண்டர்ஃபுல் டூல். நம்ம எல்லாமே வேர்பலாக சொல்லி சொல்லி பழகிட்டோம். அது நான் சோகமாக இருக்கேன்னா உன்னை சோகமாக நான் சோகமாக இருக்கேன்டான்னு சொல்கிறது வேற. பட் அவன் சைக்கிக்குள்ள அது விஷுவலாக நம்ம காமிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அவன் மைண்டுக்குள்ளே இருக்கிற அந்த கிரேசி தாட்ஸ் அந்த இதெல்லாம் வந்து நம்ம எவ்வளோ விஷுவலாக காமிக்கணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அதில் வர இமேஜஸ் தான். அண்ட் எனக்கு இந்த சர்ரியலிசம்ன்ற மேலே எனக்கு ஒரு பெரிய இது ஒரு ஈர்ப்பு ஜாஸ்தி. எனக்கு இது லூயி பெர்னால் அண்ட் சால்வடோ டாலியோட ஊஞ்சியும் ஆண்டுலுலாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இது. ஏன்னா அதெல்லாம் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் எனக்கு. த வே நம்ம ஒரு ட்ரீம்னு நம்ம சொல்கிறோம், பட் அந்த ட்ரீம் எப்படி இருக்கும்னு விஜுவலைஸ் பண்ணி பார்க்குறதே வந்து அது ஒரு. ஸோ நம்ம இப்போ அவன் லெட்ஸ் அந்த ராக்கியை வச்சு தான் சொல்ல முடியும். ஸோ ராக்கி அவன் அந்த emotions that he's going through, la, it's easier for me, like, ஒரு இன்னொரு கேரக்டர் கிட்ட அது ரொம்ப வேர்பலாக பேசலாம் இல்லை அழுது புலம்பலாம். பட் த என்டையர் ஃபிலிம் இஸ் கேரக்டர் ஸ்டடி மாதிரி தான். ஸோ வென் அந்த கேரக்டர் ஸ்டடின்ற போது யூ வில் ஹாவ் டு அது விஷுவல் ரெப்ரஸன்டேஷன் வேணும். அவன் சொல்லி புலம்புறதோட அவன் வந்து ஜாஸ்தி பேசுகிற ஆளும் இல்லை. ஸோ அவன் மண்டைக்குள்ளே என்ன ஓடுன்றது வந்து நம்ம விஷுவலாக அது காமிக்கும் போது. அண்ட் வி சீன் மாஸ் ஐ மீன் வி சீன் லைக் ஐ செட் அதுக்கு முன்னாடியே நிறைய படங்கள், ஈவன் பாலச்சந்தர் சார் ஆடட் நிறைய படங்கள் அவர் ரொம்ப குட்டி குட்டியாக யூஸ் பண்ணுவார். ஐ டோன்ட் ரிமெம்பர் த நேம் ஆஃப் த ஃபிலிம். அவங்க ஹஸ்பண்ட் இறந்துருவாங்க, டக்குன்னு ஃப்ளாஷ் ஃப்ளாஷில் இது போயிட்டு வரும் வரும். ஸோ இட்ஸ் பீன் தேர். பட் என்னென்னா அந்த சீமியாட்டிக்ஸ் அண்ட் சிம்பாலிசம்ஸ் இங்கே ஜாஸ்தி இவங்க கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணுறாங்களோ, ரொம்ப ஸ்பூன் ஃபீட் பண்ணுற மாதிரியே பண்ணுறது தான் இதாக இருக்குது. வி அண்டர் எஸ்டிமேட் த ஆடியன்ஸோட இன்டெலிஜென்ஸ். ரொம்ப அவங்களை ஸ்பூன் ஃபீட் பண்ணி அதுக்கு மாதிரி காமிக்கிறது. ஸோ ஐ திங்க் திஸ் ஆர் திங்ஸ் தட் ஷுட் பி யூஸ்ட் அஸ் எ டூல். Even songs, I'm not against songs, and because I'm not against songs. Songs, my second film la songs illa, adukku theva padala. But enna I'm not, and the songs yum vandu or abstract na or tool la use pannalanrudha or idea. Just for the sake of having songs, there is no point. Adu pinnadi edhavu or idea. Rocky la vandu and the Kalamadrogi, in a commercial term, it's an opening song. Yeah. But not your regular opening song. Avanoda mindset ah solra mariyana or idhu dhaan. So அந்த மாதிரி நம்ம லைக் இதெல்லாம் இதுக்கெல்லாம் எப்போ எவ்வளோ தைரியம் வந்ததுன்னா ஒரு கமர்ஷியலாக ஒரு எல்லாருக்கும் பார்த்து பழங்கினா ஒரு பிளாட் பாயிண்ட் எடுத்து பண்ணும்போது இதெல்லாம் பண்ணிடலாம். ஒரு தைரியம் அவசியம் இருக்கும். அண்ட் யூ நீட் அ லாட் ஆஃப் கட்ஸ் டு டூ தட். I also want to ask, you know, are there some of the reason, I mean, is there anything, is there a sequence or a scene that in a recent film that you saw it, which really, you know, made you feel very happy or, you know, it inspired you from a recent Tamil film? நிறைய இருக்கு. எனக்கு ஐயோ டக்குன்னு கேட்கும்போது நிறைய இருக்கு. கர்ணன் சொல்லலாம். கர்ணனில் வந்து ஐ லைக் த வே மாரி செல்வராஜ் யூசஸ் சிம்பலிசம்ஸ். அவரும் அவரோட இதுவும் எனக்கு பிடிக்கும். அந்த டாங்கியோட
வந்த ஒரு ஸ்டோரி இருக்குல்ல, ஐ திங்க் அவர் சரியெல்லாம் அதை ட்ரீட் பண்ணல, பட் ஒரு மாதிரி தீமேட்டிக்கலாக அது கொண்டு போயிட்டாரு, ஒரு பேரலல்ஸ் அது ட்ரா பண்ண. ஐ திங்க் தோஸ் ஆர் சீக்வன்சஸ் எனக்கு அந்த மாதிரி ஃபிலிம் மேக்கர்ஸ் அதை ட்ரை பண்ணும் போது இப்படியும் சொல்லலாம் கதையை, இப்படியும் அவங்களோட இது அந்த இது நம்ம அதை எக்ஸ்பிரஸ் பண்ணலாம், ஒப்பீனியனை இப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணலான்றது வந்து நல்ல ஒரு. ஸோ ஐ திங்க் அந்த இஃப் யூ ஆஸ்க் மீ எனக்கு அந்த ஜோனில் எனக்கு அது பிடிச்சிருந்தது. No, it's a phenomenal image and it's something that stays with you for a long time. So it's a very common image of a donkey, tied up donkey. அது வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக அப்படியே பாஸ் பண்ணிட்டு போயிடுவோம், பட் அது பின்னாடி இருக்கிற அதை வந்து ஒரு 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 வாழ்வியலோட ஒரு பேரலல்ஸ் ட்ரா பண்ணுறது வந்து ஒரு சம ஒர்க் அது. Yeah, and the fact that it exists in a mainstream star in cinema is quite amazing. Hello, sir. One thing that I liked so much about Rocky is the connect, which everybody said. அதாவது அந்த படத்தில் இருக்கிற எல்லா எக்ஸ்ட்ரீம் வைட்லேயும் அந்த ப்ரொட்டகனிஸ்ட்டுக்கு இருக்கிற தனிமை நமக்கும் அப்படியே வருது. அண்ட் லைக் வைஸ் வென் இட் கம்ஸ் டு சவுண்ட், ஒரு கார் இங்கேருந்து அந்த எண்ட் வரைக்கும் போதுன்னா அது. ஸோ ஹேவிங் செட் தட், உங்கள் ரெண்டு பேரோட ஒப்பீனியன்லையும் டு வாட் எக்ஸ்டென்ட் இஸ் இந்த உட்காந்து தியேட்டரில் பார்க்குற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அதை கேரக்டருக்கு இருக்கிற ஃபீலிங்கை ஆடியன்ஸ்க்கும் கொடுக்கணுங்கிறது, டு வாட் எக்ஸ்டென்ட் இட் இஸ் இம்பார்ட்டண்ட். அண்ட் செகண்ட் க்வெஸ்சன் வந்து க்வெஸ்சன் இல்லை, ஒரு ரிக்வெஸ்ட், உங்கள் படங்களோட ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் அப்படியே ரிலீஸ் பண்ணிங்கன்னா பீங் ஆஸ்பைரிங் ஃபிலிம் மேக்கர்ஸ் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ. நாங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகிடுச்சு நிறைய இடத்துல, பட் யா அது ஒரு பிளான் இருக்குது. வி வில் ஐ மீன் நான் எனக்கு தெரியல, பட் எனக்கு திங்க் ஃபிலிம் கம்பெனி இஸ் ஆக்சுவலி ரிலீஸிங் எ லாட் ஆஃப் ஒரு பிளான் இருக்குது. தி வாஸ் மீ அண்ட் எனக்கும் அது பிளான் இருக்குது, ஸ்க்ரீன் பிளே மட்டும் தனியாக ரிலீஸ் பண்ணணும்னு. Yeah, he was asking about how do you translate the emotion of the character to the audience. And you mean specifically for a theatrical audience or generally? Theatre-specific. We need the audience to experience what the character is going through. அதை வந்து நம்ம எவ்வளோ விஷுவலாக அது ரெப்ரசன்ட் பண்ணும், அவனோட லோன்லினஸ் விஷுவலாக ரெப்ரசன்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இட்ஸ் ஆல் அ கால். நம்ம சி இதை வந்து ஐ கான்ட் டூ திஸ் இன் எவ்ரி ஃபிலிம். இந்த படத்துக்கு இந்த கேரக்டருக்கு இந்த இந்த மூட் ஆஃப் த ஃபிலிம்க்கு அது இதாகலாம். ஸோ அந்த வந்து ஆடியன்ஸும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுன்ற ஒரு இது ஃபேக்ட் என்னென்னா, இப்போது ரொம்ப சிம்பிளுங்க, நம்ம இப்போ டேக் எனி ஃபிலிம் ஃபார் தட் மேட்டர், நம்ம ஒரு ஒரு ப்ரொட்டாகனிஸ்ட் ஒரு ஐயில் வந்து இது ஒரு ஒரு விஷயம் பண்ணும்போது நம்மளும் அதுக்கு அந்த ஒரு இதுக்குள்ளே போயிடுறோம்ல, நம்மளும் அந்த ஒரு அவனோட இதுக்குள்ளே போகிறோம்ல, அதையும் அவன் லோன்லினஸ்ஸையும் நம்ம அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுன்றது தான். இப்போ அந்த ஒரு அவன் சிஸ்டரை மீட் பண்ணுற அந்த ஒரு 13-14 மினிட்ஸ் லாங் டேக் வந்து அவன் டக்குன்னு வந்து ஒரு ரெண்டு கட் ஷாட், அவன் ஆட்டோவில் தான் இறங்கினா ரெண்டு வீடை க்ளோஸ் அப்ஸ் போய் பார்த்தான், மூணாவது ஒரு வீட்டில் போய் அங்கே போய் நிற்கிறான்னு வச்சுட்டா அதே இதுதான். எனக்கு இன்ஃபேக்ட் எனக்கு ஸ்க்ரீன் டைம் ஒரு ஒரு 10 மினிட்ஸ் நான் சேவ் பண்ணியிருக்கலாம், பட் அவனோட லாங்கிங் இருக்குல்ல, 17 இயர்ஸ்க்கு அப்புறம் அவன் அந்த சிஸ்டரை பார்க்க போகிறான்ற அந்த லாங்கிங் இருக்குல்ல, வி ஹவ் நாட் ஷோன் அந்த 17 இயர்ஸ் அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டான்றலாம் படல, பட் இந்த அவன் தேடலில் அவன் தேடும் போது ஆடியன்ஸ்க்கும் அந்த ஒரு இது வரணும். தே ஷுட் இன்ஃபேக்ட் கெட் ஒரு அன்இீஸியாக இருக்கணும், என்னடா இவ்வளோ தூரம் நடக்கிறான்ற ஒரு இது இருக்கணும், எப்படா அவன் மீட் பண்ணுவான் எப்படா மீட் பண்ணுவான்ற ஒரு இது வரணும், அந்த லாங்கிங் ஆடியன்ஸ்க்கும் வரணுன்றது தான் அந்த ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபஸ்ட் ஹேண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருக்கணும். அது நான் கட் பண்ணி போயிருந்தால் அது இது இட் உட் அது டக் டக்குன்னு வந்துட்டு ஒரு இதாக இருக்கும், பட் அந்த கேரக்டர் ராக்கியோட லாங்கிங் டு சீ சிஸ்டர் அந்த ஒரு இது வந்து ஆடியன்ஸ் ஷுட் ஆல்சோ ஃபீல் தட். அந்த ஒரு ஒரு 10 மினிட்ஸ் ஒரு 7 மினிட்ஸ் அவன் நடந்துட்டு போகிறான், அவன் நடந்துட்டு போகிறான் எம்டியாக நடந்து போகிறான்னா அவன் அவ்வளோ அவளை பார்க்கணுன்றதுக்கு வந்து அவ்வளோ வருஷம் அவன் 17 இயர்ஸ் வெயிட் பண்ணியிருக்கான். நம்ம 17 இயர்ஸ் ஆடியன்ஸ் வந்து 17 இயர்ஸ் ஒரு படத்தை போட்டு காமிக்க முடியாது, பட் ஒரு 10 மினிட்ஸ் அவனோட இது அவனோட சைக்கி அவனோட இதை வந்து அந்த 10 மினிட்ஸ் ஆடியன்ஸும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுன்றது தான் அந்த இது. ஸோ அது சில பேருக்கு அது லேக்காக பார்க்கலாம், சில பேருக்கு வந்து அது எதுக்காக வச்சிருக்கோன்றது புரிஞ்சு பார்த்தாங்கன்னா தே வில் அண்டர்ஸ்டாண்ட் த ரீசன் பிஹைண்ட் இட். அவ்வளோ. Hi sir, I have two questions for you. So first one, neenga ungala most influence panna films pathi pesninga, I like to know about what your favorite books are and ungala romba influence panna books. So and second question is, political correctness a form of an art? What's your opinion on that? Political correctness. Okay, start off. See, it's a very
It's a very complex topic, like political. You can have an entire session talking, discussing about it. But I do feel the Tamil New Wave, a lot of films, they are having very strong socio-political themes. And they are addressing a lot of important issues in the society today. And see, in the political correctness, or film political correct irukka illiyanu நீங்கள் எந்த இடத்துல இருந்து பார்க்குறீங்கன்றது தான் இருக்குது. இஃப் யூ ஆர் ஸ்டாண்டிங் இன் த சேம் லைன் ஆர் யூ ஸ்டாண்டிங் ரைட் ஆப்போசிட் டு தெம். ஸோ இட் இஸ் வெரி சப்ஜெக்டிவ். அட் த எண்ட் ஆஃப் த டே வந்து எவ்ரிபடி ஹேஸ் தர் ஓன் வே ஆஃப் லுக்கிங் அட் திங்ஸ். அண்ட் ஐ ஃபீல் த ஒன்லி திங் ஆர்ட் டஸ் இஸ் ரீஅஷ்யூர் இட் ரீஅஷ்யூர்ஸ் யூ தட் யூ பிலாங் ஹியர். தட்ஸ் ஆல். இந்த பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் விட்டுருங்களேன். ஒரு படம் பார்க்கும்போது இது எனக்கு மட்டும் நடக்கலாம், அவனுக்கு நடந்திருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா போதும். அதுதான் வந்து தேட் இஸ் த மோஸ்ட் ஃபண்டமெண்டல் ஆஸ்பெக்ட் ஆஃப் எனி ஆர்ட். ஃபில்ம்ஸ் எடுத்துக்கோங்க, நாவல்ஸ் எடுத்துக்கோங்க, இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இட் லெட்ஸ் யூ நோ தட் யூ பிலாங் இன் திஸ் அர்த். யூ இட் லெட்ஸ் யூ ஃபீல் லைக் இட் ரீஅஷ்யூர்ஸ் யூ தட் யுவர் பெயின், யுவர் ஹாப்பினஸ், யுவர் ஜாய், யுவர் சாரோ, யுவர் லாஸ், எவ்ரி திங் இஸ் பீங் வேலிடேட்டட் பை ஆர்ட். தட் இஸ் ஒய் யூ கன்சியூம் ஆர்ட் ஆன் அ டெய்லி பேசிஸ். ஸோ என்னோட ஒப்பீனியன் பொறுத்தளவுக்கு அது வந்து இஃப் அ ஃபில்ம் மேக்ஸ் யூ ஃபீல் தட் வே, தட் இஸ் எனஃப். மற்றபடி இந்த பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் இதெல்லாமே வந்துட்டு தட் இஸ் ஜஸ்ட் அ டிஃப்ரெண்ட் வே ஆஃப் லுக்கிங் அட் திங்ஸ். ஃபார் மீ ஆர்ட் இஸ் சம்திங் தட் யுனைட்ஸ் பீப்புள் அக்ராஸ் ஆல் பேரியர்ஸ். லாங்குவேஜாக இருக்கலாம், எனி திங், இட் கட்ஸ் இன் டு ஆல் தோஸ் திங்ஸ். ஸோ என்னோட ஒப்பீனியன் வந்து அதுதான், ஆர்ட் ஷுட் டூ தட். எனக்கும் ஆல்மோஸ்ட் சிம்லரான ஒரு இதுதான். லைக் யூ சைட், நம்ம பொலிட்டிக்கல் வியூஸ் வந்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு இது. இங்கே இருக்கிற ஒரு 100 பேருக்கே ஆளுக்காக ஒரு ஒரு பொலிட்டிக்கல் வியூஸ் இருக்கும். அது வந்து அது எல்லாருக்கும் நம்ம வந்து இது பண்ண முடியாது. ஸோ இட்ஸ் ஜஸ்ட் வே யூ ரிசீவ் த. இப்போ நிறைய படங்களில் தே டிஸ்கஸ் காஸ்ட், நிறைய படங்களில் தே டிஸ்கஸ் முன்னாடிலாம் வந்து இப்போ காஸ்ட்ன்றது வந்து ரொம்ப அந்த பேசுகிற ஒரு டிபேட்டாக வந்ததுனால. பட் இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான்ன்றது ஒரு பெரிய இதாகவே வச்சிடும். பட் அது எவ்வளோ பெரிய ஒரு டிப்ளமேட்டிக்கான ரிலேஷன்ஷிப்னு நம்ம தெரியாமல் நம்ம அசால்ட்டாக நிறைய படங்கள் எடுத்துட்டோம். ஸோ இட் டிபெண்ட்ஸ் ஆன் த இண்டிவிஜுவல், த வே யூ லைக் யூ சேட் வே யூ ஸ்டாண்ட் இன் கம்மிங் டு இன்ஃப்ளூயன்சஸ்ன்னு பார்க்கும்போது ஃபார் மீ இன்ஃப்ளூயன்சஸ் நிறைய பேர் இருக்காங்க. ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூலும் சொன்னேன், எனக்கு டர்காஃப்ஸ்கியோட இன்ஃப்ளூயன்சஸ் இருக்குது, ஜிம் ஜார்முஷோட இது ரொம்ப பிடிக்கும், சேஜோன் சுசுகி, அக்கீரா. எனக்கு இஃப் யூ சீன் த ஃபிலிம், எனக்கு அந்த லாஸ்ட் த சீட்லெஸ் ஃப்ரூட்டுன்றது வந்து எனக்கு பாக்யராஜ் சாரோட இன்று போய் சிவரலா சித்திரங்களில் ஒரு பையன் வித்துட்டு போயிட்டு இருப்பா, எனக்கு அந்த இமேஜ் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இன்ஃப்ளூயன்சஸ்ன்றது வந்து நிறைய இடத்துலேருந்து வர்றது தான். த இமேஜஸ் தட் வி சி, நம்ம பறக்க பற்றி நம்ம இது வளரும் போது நம்ம பார்க்குற இமேஜஸ் இதெல்லாம். புக்ஸ் வந்து எனக்கு ரெண்டு புக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச புக்ஸ் தட் ஐ ரீவிசிட் ஆஃபன். ஒன்று வந்து கேச்சர் இன் த ரை, ஜேடி செலிங்கரோட கேச்சர் இன் த ரை, அண்ட் ஜார்ஜ் ஆர்வெலோட 1984. திஸ் ஆர் டூ புக்ஸ் தட் ஐ ரீவிசிட் ஆஃபன். சார், மை நேம் இஸ் ஜி பிரசன் யோகேஸ்வரன். ஸோ என்னோட க்வெஸ்சன் வந்து இப்போ நியூ இயர் சினிமா பற்றி நம்ம பேசுகிறோம். ஸோ லிட்ரேச்சர் வந்து இதுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சார், ஒரு நாவல் அடாப்ட் பண்ணி அதில் இருக்க ஒரு கண்டென்ட், ஏன்னா நிறைய ஹியூஜ் நாவல்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட, நிறைய கதைகள் இருக்குது நம்ம கல்ச்சர்லேயும் சரி, ஐ மீன் வேர்ல்ட் கல்ச்சர்லேயும் நிறைய நாவல்ஸ் இருக்குது. ஸோ அதை அடாப்ட் பண்ணி ஒரு கண்டென்ட் நம்ம கொடுக்கும்போது இந்த ரெண்டுத்தையும் பிளெண்ட் பண்ணால் இன்னும் ஒரு நேச்சரிஸ்டிக்காக ஒரு கண்டென்ட் கொடுக்க முடியுமா, அதை நம்ம இன்னும் நிறைய பண்ணலாமான்னு. இல்ல, அது தேவை. சி, ஃபிலிம்ஸ் ஆர் ஜஸ்ட் அன் எக்ஸ்டென்ஷன் ஆஃப் நாவல்ஸ் அண்ட் ஸ்டோரிஸ். நம்ம இது இது டெக்ஸ்டா படிக்கிறது வந்து விஷுவலா காமிக்கிறது. ஸோ அது வி ட்ரா அந்த அந்த லிட்ரரி இம்பார்ட்டன்ஸ், நம்ம ஊருக்கான லிட்ரரி இம்பார்ட்டன்ஸோட நம்ம படம் எடுக்கும் போது இட் வில் கனெக்ட். அண்ட் இட் அது அது ஒரு தேவையான ஒரு விஷயம்தான். அந்த ஏன்னா நம்ம படங்களோட புக்ஸ் ஆஃப் பீங் ஃபார் மோர் ப்ரோக்ரெசிவ், த வித் டிஸ்கஷன்ஸ் தட் தேவ் புட் அக்ராஸ். நம்ம இது தமிழ் இதுலேயே வந்து நிறைய நாவல்ஸோ இதுவும் தேவ் பீங் வெரி ப்ரோக்ரெசிவ். அது படங்களில் கூட அது வந்தது இல்லை, அதெல்லாம் படங்கள்லேயும் கொண்டு வரணும், அது பண்ணால் நல்லா இருக்கும்ன்றது என்னோட ஒப்பீனியன் தான். யா, இட்ஸ் ட்ரூ. அண்ட் ஆல்சோ இட்ஸ் வெரி ட்ரிக்கி பிகாஸ் generally it's considered that you can make a feature film out of just a short story or a novel. In fact, lot of Stephen King's novel have been, neenga shashangalam snu eduthukittingalume adu or novel la dhaan, it's like an extended short story. So novels are usually paramaradha enna prachana na duration.
நீங்கள் ஒரு மினி சீரீஸாக பண்ணுறீங்க இல்லை ஒரு வெப் சீரீஸாக பண்ணீங்கன்னா இட்ஸ் அ டிஃப்ரெண்ட் கேஸ். பட் ஃபீச்சர் ஃபிலிமாக பண்ணும் போது இட்ஸ் அ டிஃப்ரெண்ட் ஃபார்மேட் அண்ட் ஆல்சோ ஹவு மச் ஆஃப் த புக் கேன் யூ அக்காமடேட், ஹவு மச் ஆஃப் இட் கேன் யூ அடாப்ட். ஸோ தேட் இஸ் அ வெரி இன்ட்ரெஸ்டிங் யூனோ ப்ராசஸ். அண்ட் ஆல்சோ ஐ திங்க் யூ டோன்ட் ஹாவ் டு ரீட் அ புக் அண்ட் அடாப்ட் இட் ஜஸ்ட் பிகாஸ் இட் இஸ் யூனோ யூ ஹாவ் டு டூ இட் ஆர் வீ நீட் யுவர் ஸ்டோரிஸ் யூனோ இட்ஸ் அபவுட் வாட் ஸ்பீக்ஸ் டு யூ as a writer, as a creator, when you read that book, that is the feeling that you want to impart in the audience, right? So you'll have to go, I mean, you'll have to chase what fascinates you and what you're obsessed about, and naturally adu or book la irukku anga book na adapt panna nikkra neenga pannalam. So it doesn't have to be a conscious process. I and the search epime irukku nu thonudhu enakku. Fiction mattum nammalku idu illa, non fiction namba history liye nariya idu irukku, aduve namba nariya படிக்க வேண்டியது நிறைய, ரீவிசிட் பண்ண வேண்டியது நிறைய இருக்குது. ஸோ அதுவும் தேவைன்னு எனக்கு தோணுது. வி லுக் பேக் அட் அவர் ஹிஸ்ட்ரி அண்ட் நிஜமான அந்த ஹிஸ்டாரிக்கல் இவெண்ட்ஸே வந்து நம்மளுக்கு நிறைய இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரிஸ் கொடுக்கும். Question for Ashwin. So correct me if I'm wrong, first padam neengale ezhudhininga, whereas second and the third one it's collaborative with Kavya, la? Yeah. So how has your writing process evolved? So avaru vande it's a very personal journey abdinar. So inno orthamgaloda okkaande ezhudrum borudhu, how does that work? I think you reject more ideas than you accept. Okay. Yeah. So I think as I've gotten like older, I feel like I reject a lot more ideas. I mean, I'm not easily convinced with something. I keep changing it every single day. I tell my team an idea and then they get little excited, and next day I come, they start talking about the idea. I said, no, we're not doing that anymore. So I'll just change it to completely, I'll keep jumping from one idea to another. So I think there is the filter in you becomes a little stronger, so that you kind of you scrutinize your ideas even more, and you also constantly, I mean, it's a very, some stories it takes years to crack. It takes like 7-8 years to crack. Some stories you can write within a period of like 2-3 months, you can finish it. It depends on the nature of the story and how dense it is and what are the themes that you're trying to address and all that. So right now for me, I think the priority is to make it as simple as possible. How do I say it in the shortest way possible? How can I make sure that I capture the essence in the most simplistic way? So earlier I didn't have the tendency. Now I'm trying to distill down the film's essence to a single word, and I'm trying to make sure that I capture the essence of the film in a single line and all that. So I think it's very, it changes for every film. Every film will actually create its own process for you, and you have to adapt to it. That's it. You don't consciously work on those things. The stories will dictate how it needs to be returned, and how, I mean, it'll actually take whatever that is necessary from you, which I strongly believe in, because I do feel that stories are living beings by themselves. They continue to live, once you create them, they continue to live in the world, and you don't have any control. It's like sending off your children to the world and you just hear back from them, like, you know. So I feel it's a lot like that. It's not something you can own after a point of time. Once you have done creating and you're putting it out to the world, it's up to them for them to, you know, watch it and take it home and all that. It doesn't belong to you anymore. So I think it evolves with every single film. I can't box the whole process into a set of conventions. It changes with every film. When you do it with another person, what happens? Yep, you feel less lonelier. That's all. That it's very lonely writing, right? It's very hard to sit and you are your own critic, and sometimes, you know, it can be very depressing just locking yourself in a room and writing. You don't even know if it's working or not. And sometimes when you have another person, it's easier to bounce off ideas, and it's easier to discuss things with them, and also you get to, whenever you have an idea, you get to have an immediate opinion, and they'll weigh in on them, and most of the times they'll say, you'll be very excited, and they'll say, no, it's not that good, and you'll be offended, and then next day you wake up and you realize that, no, it's shit, you know, it's not as good as I thought it was. So it helps to have a partner in whatever, I mean, in writing especially. And it takes a long time to set boundaries and to kind of nurture that kind of collaboration. It doesn't come easily, because every creator come with their own egos and stuff, and it's very easy, it's very fragile space, and you have to be, the point is you have to be vulnerable enough to create, and if you are vulnerable you will get hurt.
So it's a very fine balance, and I think your workload is taken off at least by 50% when you're working with somebody. Yeah. Hello sir, என் பேர் மதன். உங்கள் ரெண்டு பேர் கேட்டீங்கன்னா ஒரு ரெண்டு க்வெஸ்டின், லைக் இது க்வெஸ்டின் சொல்கிறத விட எனக்கு இருக்கிற ஒரு கைண்ட் ஆஃப் இன்செக்யூரிட்டின்னு கூட சொல்லலாம், அதுக்கு ஆன்சர் தெரியாமல் உங்ககிட்ட கேட்குறேன். லைக் நீங்கள் ஃபஸ்ட்டு பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, இது நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ன்றது, அப்போது நமக்கு அந்த கதைக்குன்னு ஒரு வெர்ஜினிட்டி இருக்கும், ஸோ அது வந்து ஆடியன்ஸ்க்கு நல்லா போய் சேரும் அப்படின்னு. பட் செகண்ட் தேர்டு ஃபஸ்ட் ஃபிலிம் வரைக்கும் ஓகே, செகண்ட் தேர்டுன்னு உள்ளே போகும்போது அந்த சிஸ்டம்குள்ளே, லைக் இண்டஸ்ட்ரிக்குள்ளே நம்ம ரொம்ப என்ட்ரு ஆகிறப்போ அது கைண்ட் ஆஃப் நம்ம ஒரு ப்ரெஷரை வந்து ஃபீல் பண்ண மாட்டோமா? லைக் லைக் நம்ம விஷனை மட்டுமே டைல்யூட் பண்ணாமல் படம் எடுத்துகிட்டு இருக்கும்போது அடுத்தடுத்த இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் ஃபிலிமுக்கும் ஒருத்தரோட ஃபோர்த் ஃபிலிமுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அவங்க ரொம்ப கமர்ஷியல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் போக ஆரம்பிச்சிருவாங்க. இது யாருமே இன்டென்ஷனலாக போகிறதில்ல, பட் ஒரு சில டேரக்டர்ஸ் வந்து அவங்க விஷனை டைல்யூட் பண்ணாமல் இருந்துக்கிறாங்க, பட் மோஸ்ட் ஆஃப் த டேரக்டர்ஸ் வந்து அந்த கமர்ஷியல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்கள தள்ளிடுறாங்க. இந்த ப்ரெஷரை எப்படி ஹேண்டில் பண்ணுறது? ஒருவேளை நாளைக்கு நான் ஒரு வேளை இண்டஸ்ட்ரிக்கு வரதா இருந்தாலும், நான் எனக்கு ஃபஸ்ட் படம் வரைக்கும் எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குது, செகண்ட் படத்தில் நான் என்ன பண்ணுறது, என்னோட எல்லாருக்குமே நான் செகண்ட் படத்தை தான் பார்ப்பேன், அவங்க எப்படி எடுக்கிறாங்க, ஃபஸ்ட் படம் மாதிரியே இருக்கா அப்படின்ற மாதிரி. அங்கேயே ஒருத்தர் கேட்டார் கர்ணன் மாஸ்டர் மாதிரி, நீங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ணீங்க, பட் ஸ்டில் அந்த ஒரு ப்ரெஷர் இருக்கும்ல. ப்ரெஷராக எடுத்துக்கக்கூடாது. அட் எண்ட் ஆஃப் த டே நீங்கள் ஒரு கதை தான் சொல்கிறீங்க, அண்ட் உங்களுக்கு பிடிச்ச கதை தான் பண்ண போகிறீங்க. அது எவ்வளோ இதாக இருந்தாலும், பெருசாக இருக்கிறது சின்னதாக இருக்கிறது வேறு. ஏன் ஃபர்ஸ்ட் ஃபிலிமில் அந்த அந்த ஒரு வேர்ஜின் இது வருதுன்றதுனா, உங்கள் வாய்ஸ் ஃபஸ்ட் டைம் அப்போ தான் பார்க்குறாங்க. ஸோ அதே வந்து இப்போ செகண்ட் ஃபிலிம்லேயே பண்ணால் உங்களுக்கே போர் அடிச்சிடும். இப்போ செகண்ட் ஃபிலிம்லேயே இன்னொரு இது வந்து சுத்தியால் ஒருத்தர் அடிக்கிறத ஃபுல்லாக காமிச்சுனா உங்களுக்கே போர் அடிச்சிடும். இந்த படத்தில் அது புது ஃபார்மாக தெரியலாம், அடுத்த படத்துலேயும் அது பண்ணனா அது. ஸோ நீங்கள் யூ வில் ஆல்சோ ஹாவ் டு இவால்வ். ஒரு படம் முடிஞ்சதுக்கப்புறம் யூ வில் ஹாவ் டு இவால்வ். அதில் வந்து கேட்ரிங் டு அ மாஸ் ஆடியன்ஸுன்றது வந்து கேவலமான ஒரு விஷயம் இல்லை. அட் எண்ட் ஆஃப் த டே நீங்கள் வந்து உங்களோட ஸ்டோரியை தான் நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் உங்கள் ஸ்டோரியை தான் சொல்கிறீங்க. நீங்கள் எழுதுகிற ஒரு கதை, நீங்கள் உங்களோட விஷன் தான் போகுது. ஸோ நீங்கள் அதை வந்து ஒரு டிமீனிங்கான ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அதை பார்த்துட்டிங்கன்னா இட் அது இதாகும். பட் நீங்கள் அட் எண்ட் ஆஃப் த டே யூ கெட் டு பிளே காட்ன்ற ஒரு அந்த ஒரு இதில் இருந்து நீங்கள் ஸ்டாண்ட் பாயிண்ட்லன்னு சொன்னீங்கன்னா என் கதையை இன்னும் நிறைய பேர் பார்க்க போகிறாங்க. ஸோ அந்த அந்த ஒரு மென்டல் பீஸ் உங்களுக்குள்ளேயே அது வந்துருச்சுன்னா ஐ திங்க் அது ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கிறது இருக்கும். நீங்கள் வந்து நிறைய ஆப்ளிகேஷன்ஸ் இருக்கும், இந்த மாதிரி பண்ணலாம் இந்த மாதிரி பண்ணலாம், பட் அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம கோர் ஐடியா டைல்யூட் ஆகாமல் பண்ணோம். அதை வந்து நீங்கள் அதை ப்ரெஷராக எடுத்துக்காம ஒரு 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 படம் நீங்கள் அட் த எண்ட் ஆஃப் த டே ஒரு கதை சொல்ல போகிறீங்க, இன்னொரு பெரிய ஆடியன்ஸுக்கு சொல்ல போகிறீங்கன்ற ஒரு இது தான். நீங்கள் அது அந்த ஒரு மைண்ட் செட்டோடு தான் அது பார்க்கணும், அது ப்ரெஷராகவே எடுத்துக்கக்கூடாது. ஸோ இப்போ அடுத்தது என்னென்னா, லைக் நீங்கள் இதுவும் நீங்கள் ஃபஸ்ட்டு பேசினது தான் என்னென்னா, இந்த நீங்கள் ஒரு ராக்கி வந்து ரொம்ப தின் லைன் ஆஃப் ஸ்டோரி, அது ரிவன் ஸ்டோரி, அது நிறைய படத்தில் வந்துடுச்சு அப்படின்ற மாதிரின்னு இன்ஸ்பிரேஷன்ஸ்லேருந்து தான் எல்லோரும் எடுக்கிறோம். எது எடுத்தாலும் ஏதோ ஒரு இடத்துல இருந்து இன்ஸ்பிரேஷனாக தான் இருக்கும், அது மூளைக்கு தெரியுது. பட் எழுதும்போது வந்து ஒரு ரெண்டு பேஜுக்கு மேலே எழுத முடிய மாட்டேங்குது. இது வந்து நம்மளோட இந்த ஐடியாவே வந்து அந்த படத்தில் வந்துடுது, சரி இப்போ இதை எழுதணுமான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு எழுதுகிற மாதிரி இருக்குது. இது எனக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, நிறைய படம் பார்க்கறத ஸ்டாப் பண்ணுமோ, நீ நிறைய படம் பார்க்கறதுனால தானே உன் கதையை நீ எழுத மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த மாதிரிலாம் யோசிக்கவே கூடாது. சி எழுதுறதுன்றது வந்து அது ஐம் எ லேசி கை. அது எழுது புட்டிங் பென் டு பேப்பர்ன்றது வந்து எனக்கே ரொம்ப கஷ்டம், ஆனால் அது எழுத ஆரம்பிச்சுட்டா அந்த இது அந்த அந்த இதுக்குள்ளே போயிடுவோம். பட் என்னென்னா, நீங்கள் அது எழுதும் போது அதை என்ஜாய் பண்ணி நீங்கள் இந்த படம் இந்த மாதிரி ஒரு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், புதுசாக யாரும் எந்த கதையும் சொல்ல முடியாது. புதுசாக நான் ஒரு ஒயிட் ஷாட் வைக்க போகிறதில்ல, புதுசாக நான் ஒரு பேக் ஃபாலோ ஷாட், ஒரு லென்த்தியாக ஒரு சிங்கிள் ஷாட், ஏற்கனவே வந்த இது தான். இதெல்லாம் வந்து நம்ம அன்ஃபார்ச்சுனேட், நம்ம சினிமா கண்டுபிடிச்சி ஒரு 10 வருஷத்துலேயே நம்ம படம் பண்ண ஆரம்பிச்சுருந்தா இதெல்லாம் நம்ம யோசிச்சிருக்கலாம். பட் ஒரு 100 வயசு ஆயிடுச்சு சினிமாவுக்கு. ஸோ அதனால் நீங்கள் எப்படி யோசித்தாலும் நீங்கள் புதுசாக எந்த கதையும் நீங்கள் சொல்லிட முடியாது. ஸோ அந்த ஒரு தாட்டை வந்து ஃபஸ்ட்டு எடுத்துருங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ அது உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுதான்றது அஸ் அ ரைட்டர். சி மீ ஐ திங்க் அஸ் மை செல்ஃப் அஸ் அ 2 பீப்புள். எனக்கு வந்து ஒன்று ரைட்டர் அருண்னு ஒருத்தர், டிரெக்டர் அருண்னு ஒருத்தர். இந்த ரைட்டர் அருணை வந்து இந்த டிரெக்டர் அருண் எந்த விதமாக இது பண்ணாமல் படம் எடுக்கணும், டிசப்பாயிண்ட் பண்ணாமல் படம் எடுக்கணும், அதுதான் வந்து என்னோட இன்னர் கான்ஃப்ளிக்ட்.
நான் ஒரு கதை எழுதிட்டேன்னா அது எந்த இது இந்த ரைட்டர் அருணை வந்து டிசப்பாயிண்ட் பண்ணாமல் இந்த டிரெக்டர் அருண் படம் எடுத்துடணும். அது ஒரு இன்னர் கான்ஃப்ளிக்ட் எப்பயும் இருந்துட்டு இருக்கும். பட் நீங்கள் அதை வந்து ரைட்டிங் ப்ராசஸ்லேயே அது கொண்டு வரணும்னு. ரைட்டிங் ப்ராசஸில் வந்து நீங்கள் வந்து காசு பணம் எதுவும் இல்லைங்க, நீங்கள் உங்களோட இமேஜினேஷன் தான். நீங்கள் எழுதுறது வந்து அதை நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துட்டிங்கன்னா தென் நீங்கள் எழுதும் போதே நீங்கள் வந்து ஐயோ இவங்களுக்கு பிடிக்குமா இவங்களுக்கு அது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றது பார்த்துட்டு ஒரு ஃப்ளோவில் எழுதணும் அவ்வளோதான். And also inge ethana per irukinga ipo probably when you go back home you will discuss about idala nadanchu indha mari kelvi ketanga oru ortharum oru oru version la avanga kadhai solluvanga nadandhadu ore event dhaan ivlo perku voice irukku everyone will say it in their own voice la enna enna vishayam include pannom idu eppadi sollum indha kadhai nu sollitu unga voice neenga ethana per enna solranga கேட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாய்ஸ் மறந்துடும் உங்களுக்கு. நீங்கள் என்ன சொல்லணும்னு அது உங்கள் மைண்டில் இருந்ததுனா போதும் அவ்வளோதான். அண்ட் இப்போது எல்லாருக்குமே வந்து லவ் ஸ்டோரி இருக்கும் பிரேக்கப் இருக்கும் எவ்ரிபடி வுட் ஹவ் கான் த்ரூ தட் லைஃப் எக்ஸ்பீரியன்சஸ். அது நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்றத விஷயம் இருக்குல்ல. நீங்கள் அர்ஜுன் ரெட்டி எடுத்துக்கோங்க. அர்ஜுன் ரெட்டி வந்து கதையை வந்து எத்தனை தடவை அடித்து துவச்சிட்டாங்க அந்த கதையை அவர் வந்து அது சொன்ன விதம் எப்படி இருந்துச்சு. ஈவன் ராக்கி ஃபார் தட் மேட்டர் கேங்ஸ்டருக்கு வந்து பையன் இருக்கான், பையன் வந்து பயங்கரமான ஒரு இதாக இருக்கான், ஆனால் அவரோட லைக் சன்னாக இல்லாமல் சன் ஃபிகர் மாதிரி ஒருத்தர் இருக்கான். லைக் கிளாடியேட்டர் எக்ஸாக்ட்லி ஹேஸ் தட் சேம் ட்ரோப் ரைட். அவர் வந்து ஹீ பிலீவ்ஸ் தட் இஸ் ஓன் சன் இஸ் நாட் ஃபிட் அண்ட் டு லீட் த இது அண்ட் அவன் வந்து ஹீல் அட்டாக் ஹிம் ஹீல் கில் இஸ் ஃபேமிலி டோஸ். ஸோ இப்போது நான் இவர் கிளாடியேட்டர்லேருந்து காப்பி அடிச்சார் நான் சொல்ல முடியுமா? அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே இல்லை. சி நீங்கள் ஐ ரெட் அ கோட் லாங் பேக், யூனோ இட்ஸ் நாட் அபவுட் வேர் யூ டேக் திங்ஸ் ஃப்ரம், இட்ஸ் வேர் யூ டேக் இட் டு. தமிழில் சொல்லணும் எங்கேருந்து எடுக்கிறீங்கன்றதில்ல, எங்கே எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்றது தான் விஷயம். ஸோ நிறைய பேர் வந்து இப்போ ரீசெண்டாக நான் இந்த கேம் ஓவர் வந்தபோது எனக்கு அந்த கிரிட்டிசிசம் இருந்துச்சு, நீங்கள் வந்து நிறைய படங்கள்லேருந்து காப்பி அடிச்சேன்னு சொன்னாங்க. மாநாடு வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு கிரிட்டிசிசம் இருந்துச்சு டைம் லூப் நிறைய படங்கள் வந்து என்னன்னா, சி நம்ம ஊரில் இந்த ஜானர் சப் ஜானர் கல்ச்சர் இல்லை. அது இருந்துன்னா டைம் லூப்ன்றது ஒரு ஸ்டேபிள், இட்ஸ் அ ஜானர் பை இட் செல்ஃப், தெர் ஆர் சோ மெனி ஃபிலிம்ஸ் பீங் மேட் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். நம்மளோட அவேர்னஸ் அது இல்லாததுனால நம்மளுக்கு ஒரு விஷயம் பார்க்கும் போது யாராவது ஒருத்தர் ஒரு ட்ரெயிலர் அனுப்புகிறாங்க இந்த படமும் அதே மாதிரி இருக்குல்ல அப்படின்னே நம்மளோட அசம்ஷன் என்ன வரும்னா காப்பி அடிக்கிறாங்கன்றது தான் இருக்கும். ஸோ அந்த இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் டு அண்டர்ஸ்டாண்ட். லைக் நம்ம இது வரைக்கும் பண்ணாததை பண்ணவே முடியாதுன்ற மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. லைக் புதுசாக நான் 100% ஒரிஜினலாக பண்ணுறேன், இன்செப்ஷன் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் கோ அண்ட் ரீட் அபவுட் த இன்ஃப்ளூயன்சஸ் ஆஃப் தட் ஃபில்ம், யூ வில் கம் அக்ராஸ் சோ மெனி திங்ஸ். ஸோ அதனால் வந்துட்டு இட்ஸ் அபவுட் டேக்கிங் தோஸ் திங்ஸ் அண்ட் ப்ரெசென்டிங் இட் இன் யோர் ஓன் வாய்ஸ் தட் மேக்ஸ் அ டிஃப்ரென்ஸ். யுவர் வாய்ஸ் இஸ் வாட் இஸ் மிஸ்ஸிங் இன் த இண்டஸ்ட்ரி, நாட் த ஸ்டோரி. I have about 2 questions. You said you had survived for 16 years only by writing. What did you do for money? Then second question, when you, I have not seen Rocky paakla da and the Rocky edukircha ya vera yarayano big budget actor manasula nenchinda adu palikadanaala oru actor eduthingla and in the OTT இந்த கொரோனா காலத்தில் ஸ்ட்ரெயிட்டாகவே தியேட்டருக்கு ஆடியன்ஸ் வர ஹெசிடேட் பண்ணுற சமயத்தில் எப்படி நீங்கள் தைரியமாக தியேட்டர் ரிலீஸ் பண்ணீங்க? எப்போ ஓடிடி வரப்போகிறது? நிறைய மேம் என்னென்னா ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் சர்வைவிங் ஃபினான்ஷியல் இது வந்து ஐ வாஸ் லக்கி மை பேரண்ட்ஸ் ஆட் மை பேரண்ட்ஸ் தே டுக் கேர் ஆஃப் இட். அது எனக்கு பெருசாக ப்ராப்ளமாக இருந்ததில்ல, ஆப்வியஸ்லி இருக்கும் ஐ மீன் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே. பட் அது ஐ ரோட் டைலாக்ஸ் ஃபார் இறுதி சுற்று. ஐ டிட் கொஞ்சம் அப்படி இப்படின்னு ரைட்டிங் ஒர்க்ஸ் கொஞ்சம் ஆட்ஸ்க்கெலாம் கொஞ்சம் இது இதெல்லாம் எழுதினேன். ஸோ இன் அ வே தட் கெப் மீ கோயிங். அண்ட் ஃபார் ராக்கி வந்து லுக்கிங் அட் இட் நான் அது எழுதும் போது வென் ஐ ரோட் ராக்கி எனக்கு ஐ டென்ட் ஹாவ் எனி இமேஜ் இன் மைண்ட். அவர் சொன்ன பதில் தான் அது ஒரு ப்ரொட்டாகனிஸ்ட் தான் அதை பார்க்கல, ஒரு ஹீரோ ஹீரோவாக பார்த்துட்டு இருந்தேன்னா அது ப்ராப்ளி ஐ டிட் அப்ரோச் அ ஃபியூ பிக் நேம்ஸ். பட் வென் தே அவங்க வென் தேர் ரெடி டு அசோசியேட் வித் த ஃபிலிம்னா அவங்க ஐ டென்ட் வாண்ட் டு லைக் சேஞ்ச் டைல்யூட் த மெயின் ஐடியா. ஸோ அது முடிஞ்ச வரைக்கும் அவங்கள இந்த இதுக்குள்ளே கொண்டு வரதான் நான் பார்த்தேன்னே தவிர அண்ட் தேவர் ஆல்சோ ரிசெப்டிவ், அவங்க ஒத்துக்கிட்டாங்க சார். பட்
நிறைய விஷயங்கள் நடக்கலை. பட் வென் ஐ ரோட் ராக்கி இட் வாஸ் ஒன்லி இன்டெண்டட் ஃபார் அ தியேட்ரிக்கல். இது அப்போ வந்து ஓடிடின்ற ஒரு ஆப்ஷனே இல்லை எனக்கு. ஸோ அது வந்து தியேட்டர் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் படம் பண்ணால் தியேட்டர் ரிலீஸ் ஆகுன்ற ஒரு இதில் தான் நம்ம அதை எடுத்தோம். அண்ட் ஐ டென்ட் வாண்ட் ராக்கி டு ஃபஸ்ட்டு வந்து ராக்கி தியேட்டரில் பார்க்கணுன்றது வந்து நான் ரொம்ப இதாக இருந்ததுக்கு ரீசன் இட் வாஸ் ஷார்ட் ஃபார் அ பிக் ஸ்க்ரீன் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அதில் வந்து கொஞ்சம் ஐ வாஸ் ஹோப்பிங் இட் டிடன்ட் கோ த ஓடிடி ரூட். அண்ட் ஐ திங்க் இன்னொரு ஒன் ஆர் ஒன் மந்தில் இட் மைட் ரிலீஸ் இன் ஒன் ஆஃப் தோஸ் மேஜர் இது ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ். தேங்க்யூ. அஸ்வின் சார் சொன்ன மாதிரி ஒவ்வொரு வாய்ஸ் இந்த கதையை அப்படியே பார்ப்பாங்க. நான் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். என் அடுத்த ஃபிலிமுக்கு டைம் ஆகிட்டு இருக்கு. 1.5 hours பேசிகிட்டு இருக்காங்க. பட் குவிக்காக, ஏன்னா ஐ ஆம் ட்ரைங் நாட் டு டிசப்பாயிண்ட் எனி ஒன். ஹலோ அருண் சார், உங்கள்கிட்ட தான் அந்த கேள்வி. படம் பார்த்தேன், எனக்கு வந்து ஃபஸ்ட் ஸ்டாப்பில் வந்துட்டு அந்த கேரக்டரை வந்து எவ்வளோ டீப்பாக காட்டணுமோ காட்டியிருந்தீங்க. அந்த நடந்த போகிற சீன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அவன் தங்கச்சியை பார்க்கணும், அவன் ஃபேமிலி யாராச்சும் ஒருத்தர் இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த இன்டென்ஸோடு நடந்து போகிற வியூ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் அப்படியே செகண்ட் ஹாப்பில் படம் அப்படியே வேறு மாதிரி மாறிடுச்சு. அதோட ஒரு என்ன சொல்கிறேன்னா, ஒரு நார்மலாக போயிட்டு இருந்த கதையில் செகண்ட் ஹாப் அப்படியே ஒரு வேறு மாதிரி ஒரு வேர்ல்டுக்குள்ளரே போயிட்டாங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அது போக எல்லா படங்களையும் வந்து நிறைய கட்ஸ் இருக்கும், ஷார்ட்ஸ் அதிகமாக வச்சுருப்பாங்க. நீங்கள் ஒரு ஒரு ஷார்ட் வச்சு அந்த ஷார்ட்லேயே கதை சொன்ன விதம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. தேங்க்யூ. உங்கள் க்வெஸ்சன் சார், என் க்வெஸ்சன் வந்து என்னென்னா சார், இந்த நீங்கள் அந்த ஷார்ட் எழுதுனப்போ எழுதியிருப்பீங்களா நடந்து போகிறான்னு, இது ஆடியன்ஸுக்கு புரியுமான்னு வந்து ஐடியா பண்ணி தான் வந்து நீங்கள் எழுதுனீங்களா? இல்லை, சரி அது பிடிக்குமா புரியாதா அந்த ஒரு இதுக்குள்ளேயே போகல. அந்த மாதிரி இருந்தால் அதை எழுதியிருக்க மாட்டேன். அந்த ஒரு தாட்குள்ளே போயிருந்தேன்னா அதை எழுதியிருக்க மாட்டேன். ஒரு ஒரு இது பிளைண்ட் நம்பிக்கை தான் நம்ம அது இது எடுத்தால் சில பேருக்கு புரியும் சில பேருக்கு பிடிக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையில் எடுக்கிறது தான். ஸோ அது வந்து ரொம்ப அதுக்கு ஒரு தாட் கொடுக்கல. Quick, sir, my question is to you. How did you manage your mental stress? Because you know, first, the wild love story, you know, reject it. I'm going to go and go. And Rocky, you know, went to a long time, but didn't go. See, we were very busy, but we were deep down. That's why you know, how did you see it? How did you went through that phase? And also, Ashwin. Sir, same question to you also. நீங்கள் வந்து ஃபுல்லாக ஹாரர் த்ரில்லர் அது இது பண்ணிட்டு இருந்தீங்க. இரவா காலம் மட்டும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜான்ற, நீங்கள் ஐ மீன் இப்போ சொல்லிட்டு இருந்த மாதிரி புதுசாக தான் பண்ண முடியாது, பட் அது உங்களுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா மூணுமே த்ரில்லர் ஹாரர். இரவா காலம் வந்து வரலையே இன்னும் அப்படியே நிற்கிது, நெக்ஸ்ட் ஸ்டோரி எழுத வந்து இன்னும் எது உங்களுக்கு ஒரு ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்து உங்களை மூவ் பண்ண வச்சது? சேம் அதுதான். சி அந்த அவர் சொன்ன இது தான், ரிஜெக்ஷன் நிறைய பார்த்தாச்சு. இதெல்லாம் ஒரு பாயிண்டில் நம்ம ஏன் நான் ஃபேஸ் பண்ணுற அந்த ரிப்ரெஷன்ஸ் அந்த டிப்ரெஷன்ஸ் எல்லாமே அந்த இது மென்டல் லோஸ் அண்ட் ஐஸ் எல்லாம் வந்து இட் ரிஃப்ளெக்ட்ஸ் இன் மை ரைட்டிங். ஸோ என்னால் வெளியே போய் சுற்றி எடுத்துகிட்டு ஒருத்தர் அடிக்க முடியாது அது இது பண்ணுறதுக்கு. அது என் கேரக்டர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சிம்பிளாக நம்மளுக்கு தோன்றதை வந்து நம்ம கேரக்டர்ஸ் மூலயமா ஐ பிலீவ் சி ஃபைட் கிளப்ல திஸ் திஸ் அண்டர்லைன் ஒரு இது ஒரு ஒரு தியரி ஒரு ஃபிலாசபி இருக்குது. ஆல் தோஸ் பாட்டில்ட் அப் எமோஷன்ஸ் தட் யூ கீப் இன் ஒரு இது மேலே உங்களுக்கு ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் வரும்போது வென் யூ கோ ஸ்டார்ட் பஞ்சிங் சம் ஒன்ல அது வெளியே வரும். ஸோ அது வந்து அது மாதிரி தான் எனக்கு. நான் பர்சனலாக யாரையும் போய் அது மாதிரி நான் ஒரு வைலண்டான ஆள் இல்லை, பட் ஐ டேக் தட் அட்வான்டேஜ் ஆஃப் த கேரக்டர்ஸ் தட் ஐ ரைட்ல அவங்க மூலிமா அது கொண்டு வரணும். இப்போ சாணிக்காயுதம் இஸ் ஆல்சோ வயலண்ட் ஃபிலிம். நான் ராக்கி பிடிக்காதவங்களுக்கு கண்டிப்பாக சாணிக்காயுதமும் பிடிக்காது. ஸோ எனக்கு அந்த என்னோட இது இதெல்லாம் வந்து ரைட்டிங்கில் தான் அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுவேன். ஸோ அது மைண்டுக்குள்ளேயே தலைக்குள்ளேயே வச்சுருந்தேன்னா அது யூ லெண்ட் அப் சம்வேர் எல்ஸ். அது வந்து அந்த இது வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் அது தக்கு நம்ம ஒரு இது மாதிரி வெண்டிங் அவுட் இது மாதிரி தான் நான் அந்த ரைட்டிங் ப்ராசஸை பார்க்குறோம். ஸோ நம்மளுக்கு இருக்கிற இதெல்லாம் வந்து இது இஸ் வெண்ட் இட் அவுட் த்ரூ யர் ஃபிலிம்ஸ் அண்ட் ஸ்டோரிஸ். இவர் வை நாட் சசி சார் வந்து ஒரு விஷயம் சொன்னார் என்கிட்ட. ஹில் கில் மீ ஃபார் சேயிங் திஸ் இயர் பட் யா பட் ஐ லவ் டு டெல் திஸ். அவர் வந்துட்டு
காவி தலைவனுக்கு அப்புறம் வந்து ஹி வாஸ் நாட் மேக்கிங் ஃபிலிம்ஸ் ஃபார் வெரி லாங் ஹி வாஸ் நாட் ப்ரொடியூசிங் ஃபிலிம்ஸ் ஃபார் வெரி லாங் டைம் அண்ட் தென் இறுதி சுற்று ஹேப்பன் அவர் எங்கிட்ட சொன்னார் ஆக்சுவலாக அந்த படத்துக்கு வந்து இறுதி சுற்றுன்னு பேர் வைக்கிறது வந்து நிறைய பேர் வேறு தேவர் அகெயின்ஸ்ட் லைக் வேணா அது வந்து ஒரு மாதிரி அபசகுணமாக இருக்குன்ற மாதிரி ஸோ ஹீ டோல் மீ தட் ஹீ ரியலி ரிலேட்டட் டு த டைட்டில் பிகாஸ் இட் வாஸ் ஹிஸ் ஃபைனல் ரவுண்ட் அஸ் வெல் இஃப் தட் ஃபிலிம் டென்ட் ஒர்க் ஹி வாஸ் அவுட் ஸோ ஹி சேட் நான் இறுதி சுற்றுன்னு நான் அது டைட்டில் வச்சு நான் அந்த படம் எடுத்ததுக்கு அதான் காரணம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருந்தார் எங்கிட்ட அண்ட் ஃபார் மீ ஐ திங்க் கேம் ஓவர் வாஸ் மை ரியாக்ஷன் டு வாட் வாஸ் ஹேப்னிங் வித் மை செகண்ட் ஃபிலிம் So, game over, a lot of game over came from my anger with my helplessness. இன்னைக்கு வந்து எவ்ரிடே ஐ கெட் அ மெசேஜ் ஆர் ஐ கெட் அ ரிப்ளை ஆன் மை சோஷியல் மீடியா ஃபீட் ஆஸ்கிங் ஃபார் த ஃபிலிம் த திங் இஸ் வாட் பீப்புள் நீட் டு அண்டர்ஸ்டாண்ட் இஸ் தெர் ஆர் டூ சைட்ஸ் டு திஸ் பிஸ்னஸ் ஒன் இஸ் தி ஆர்டிஸ்டிக் சைட் தட் பீப்புள் ரியலி என்ஜாய் அண்ட் டேக் பேக் ஹோம் அண்ட் ஆல் தட் தெர் இஸ் அ பிஸ்னஸ் சைட் டு திஸ் எஸ் வெல் வித் ரெஸ்பெக்ட் டு ராக்கி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இட்ஸ் பீன் அ வெரி லாங் வெயிட் ஃபார் ஹிம் ஹீ நோஸ் ஹவு மச் ஹி ஹேட் டு வெயிட் ஃபார் த ஃபிலிம் டு கம் அவுட் அண்ட் என்னோட படம் மட்டும் இல்லை இப்போது நிறைய படங்கள் இப்போது பாலாஜி தரணிதரனோட ரெண்டாவது படம் உருப்பக கதை டுக் அ லாங் டைம் கார்த்திக் நரேன்ஸ் நரகாசுரன் டுக் தட் வைல் ஸோ தெர் ஆர் அ லாட் ஆஃப் ஃபிலிம்ஸ் அட் ஆர் எட் டு பி ரிலீஸ்ட் நான் இப்போ என்னோட படம் சின்ன படம் நீங்கள் இது பண்ணிடலாம் பெரிய படங்கள் நிறைய படங்கள் வந்து ரிலீஸ் ஆகாமல் இருக்குது ஸோ இட் இஸ் அன் இண்டிகேஷன் ஆஃப் த ஸ்டேட் ஆஃப் பிஸ்னஸ் இன் தமிழ் இன் தமிழ் சினிமா எஸ்பெஷலி இட் இஸ் நாட் அன் இண்டிகேஷன் ஆஃப் எனிதிங் எல்ஸ் அட் த சேம் டைம் யூ ஹாவ் டு லிவ் வித் இட் தெர் இஸ் நோ லைக் ஆல்டர்னேட்டிவ் டு தட் ஒரே விஷயம் என்னன்னா யுவர் கிரியேட்டர் யுவர் ரைட்டர் அண்ட் யூ கண்டினியூ டு ரைட் யூ கண்டினியூ டு கிரியேட் அண்ட் அது வந்து யூ கண்டினியூ டு ஃபைட் யுவர் வே த்ரூ த சிஸ்டம் அண்ட் வென்எவர் இட் ஒர்க்ஸ் வென்எவர் இட் கம்ஸ் அவுட் அவ்வளோதான் பட் இட் இஸ் நாட் இன் யுவர் கண்ட்ரோல் ஸோ இட் டுக் மீ அ லாங் டைம் ஃபார் மீ டு ரியலைஸ் என்னோட கண்ட்ரோலில் இல்லாத விஷயங்களை பற்றி நான் வருத்தப்படுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு எனக்கு புரியறதுக்கு 4 வருஷம் ஆச்சு எனக்கு அந்த படம் முடிஞ்சு ஸோ தட் டுக் அ லாங் டைம் ஃபார் மீ டு கைண்ட் ஆஃப் கம் டு டேர்ம்ஸ் வித் ஸோ இவென்ச்சுவலி இட் இஸ் அ லேர்னிங் ப்ராசஸ் தான் நான் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பர்சன் எனக்கு வந்து என்னோட க்ளோஸாக இருக்கும் என்னோட ஃபேமிலி என்னோட பார்ட்னர் தெரியும் ஹவு மச் திஸ் அஃபெக்டட் மீன் சொல்லிட்டு பட் யூ ஹாவ் டு டேக் இட் யூனோ அண்ட் யூ ஹாவ் டு கண்டினியூ மேக்கிங் ஃபிலிம்ஸ் நம்ம வந்து அப்படியே உட்காந்துட்டோம் இல்லை அவ்வளோதான் அதோட முடிஞ்சுன்னு உட்காந்துட்டோம் அப்படின்னா நமக்கு தான் லாஸ் வேறு யாருக்குமே கிடையாது நோபடி இஸ் வெயிட்டிங் ஃபார் அஸ் டு மேக் ஃபிலிம்ஸ் ஒரு ரைட்டராக அதெல்லாம் தேவைன்னு எனக்கு தோணுது இதெல்லாம் இருந்தால் தான் இல்லை எல்லாமே வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தாக எல்லாம் அது போயிடுச்சுன்னா நீங்கள் போரிங்கான கதை தான் எழுதுவீங்க Sorry, I have to interrupt there. One last question and then I request Aniki first. Sorry, next. Clean pannano, audience vidano. We have enough problems. I request everyone to stay in their seat so that I'll get two of them. Like the first day, I hope you all will stay. Don't make it a ruckus. Then we'll stop this practice of requesting them to take a group photo here. Last question, please. Vanakkam. So, about the art direction for your kind of intense films. So, neenga eppadi you go by names or you go by skill? I think unga mudal padangalukku you had big names. So, adutha padangalukku will you give opportunity for newcomers who's got passion or you will go by names? Purely passion da. No, names vandu secondary nammalku. It's the work they do. And how effective they are. And how passionate all of that. It's just purely passion, how passionate they are. Yeah, you can answer your final idu and then will you come down for a group photo, please? Yeah. So, ellarum please anga stay pannunga. You can finish and come down. You meant the art director or you meant that generally, art director? Avanga art director. Oh, okay. No, I got that. I think it's just we have never gone for names I guess like we have worked with people that that are not like in industry periya padangala work panna yaroda naanga work pannadilla actually we have worked with very talented people but we have worked with people that we feel very comfortable with comfortable in the sense collaborative ah irukano ondradhu dhaan vishayam mathapadi vandu I feel most of the talent in this industry avanga vandu veliya theriyadilla adha prachna இப்போ நம்ம இங்கே சொல்லுவாங்க நெட்ஒர்க்கிங் பண்ணோம் இது பண்ணோம் அதெல்லாம் என்னென்னு எனக்கு தெரியாது ஸோ ஐ எம் ஷுர் இட் இஸ் அ கேஸ் வித் எம் லைக் பி ஐ மீன் ரைட்டர்ஸ் ஆர் ஜென்ரலி வெரி இன்ட்ரோவர்ட்டட் அண்ட் டைரக்டர்ஸ் ஆர் எக்ஸ்பெக்டட் டு பி வெரி சோஷியல் ஸோ இட்ஸ் அ பாரடாக்ஸ் பை இட் செல்ஃப் ஸோ வாட் ஐ மீன் அன் எஃபெக்டிவ் வே இஸ் டு மீட் பீப்புள் டூ லைக் நெட்ஒர்க்கிங் மீட்டிங்ஸ் அண்ட் புட் அவுட் தட் யூ ஆர் சம்படி யூ கேன் ஆட் வேல்யூ டு தர் ஒர்க் அண்ட் ஐ டோன்ட் சி எனி ரீசன் வை ஃபில் மேக்கர்ஸ் வுடன் வாண்ட் டு ஒர்க் வித் யூ ஓகே ஸோ தேங்க்யூ ஸோ மச் இட் ஃபீல்ஸ் வண்டர்ஃபுல் டு ஹாவ் யூ ஹியர் அண்ட் ஆடியன்ஸ் சைடில் க்வெஸ்சன்ஸ் இருக்கிறப்ப கை தூக்குங்க வில் கிவ் யூ த இது பட் ஐ ஜஸ்ட் வாண்டட் டு மேக் டூ கமெண்ட்ஸ்
இன்னைக்கு ஓடுற படங்கள் அப்படியே ஐ நோ யூத் புல்லிங் பவர் உங்ககிட்ட எவ்வளோ இருக்குன்னு, பட் அதை வச்சுக்கிட்டு இங்கே வந்து யூ டாக்கிங் அபவுட் சிம்பாலிசம் அண்ட் ஆல் தீஸ் திங்ஸ், இட் இஸ் ஸோ அப்ராப்ரியேட் தட் வி ஹாவ் யூ இன் அ ஃபிலிம் ஃபெஸ்டிவல், பிகாஸ் இட்ஸ் அபவுட் சென்சிட்டைசிங் அண்ட் பிரிட்ஜிங் த கேப்ஸ் வாட் யூ ஆர் டாக்கிங். எஸ் ஜே சூர்யா அவர்களுக்கு நம்ம கொடுக்குற அதே வரப்பே வேர்ப்பு நம்ம நேற்று இவருக்கும் ஷாஜி கருணுக்கும் கொடுக்குறோம், இவங்களும் அது பேசுகிறாங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அண்ட் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்களான்னு கேட்ட உடனே த வே அஸ்வின் ஹேஸ் ஆல்வேஸ் பீன் சப்போர்ட்டிங் எனி ஆஃப் தீஸ் வெஞ்சர்ஸ், அவரையும் நான் இது மாதிரி ஒரு ஃபிலிம் கிளப் இதில் தான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணினேன். அண்ட் அஸ்வின் செட் வி வில் பி இன் கான்வர்சேஷன். அண்ட் நாங்கள் ஒரு லாக்டவுன் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடத்தினப்போ ஹீ ஸ்பெண்ட் ஸோ மச் டைம் லுக்கிங் அட் தட் கண்டென்ட், ஃப்ரெஷ்ஷாக பண்ணு கொடுக்குறவங்க கண்டென்ட்டை வந்து கிரிட்டிக்கலாக பார்த்து ஃபீட்பேக்கும் கொடுத்தாரு. தட்ஸ் அ கைண்ட் ஆஃப் டெடிக்கேஷன் விச் இஸ் ரியலி கோன் டு புட் அஸ் ஆன் அ டிஃப்ரெண்ட் ட்ராக். வைல் ஐ டேக் த மைக் அரவுண்ட், கேன் யூ டாக், யூ ஸ்போக் ஸோ மச் அபவுட் கண்டென்ட். இன்னைக்கு நியூ ஏஜ் சினிமான்னு சொல்கிறப்போ அதோட ஃபார்ம் விஷுவலைசேஷனில் நீங்கள் பார்க்குற சில சேஞ்சஸ், ஆர் வந்து நம்ம ஃப்ரெஞ்ச் நியூ வேவ்னா பேசுகிறோம்ல, அது தமிழ் நியூ வேவில் என்னெல்லாம் விஷுவல் இதில் என்னெல்லாம் பார்க்குறீங்கிறது சொல்லுங்க. ஐ பாஸ் த மைக் அரவுண்ட். இந்த சைடில் ஐ கம் டு ஆல் ஃபோர் சைட்ஸ் ப்ளீஸ். எனக்கு இந்த பெரிய சேஞ்சாக பார்க்குறது வந்து தி யூஸ் ஆஃப் மியூசிக் அண்ட் சைலன்ஸ் இன் ஃபிலிம்ஸ். ஐ திங்க் அது ஒரு மேஜரான ஒரு சேஞ்சாக பார்க்குறேன். தட் ஆட்ஸ், தட் பிரிங்ஸ் இன் அ லாட் ஆஃப் டிஃப்ரென்ஸ் ஆக்சுவலாக. பிகாஸ் வி யூஸ் டூ ஃபிலிம்ஸ் பீங் லவ்ட் அண்ட் கண்டினியூஸாக நம்மளுக்கு ஒரு இது இது மியூசிக்கில் நம்மளுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஐ திங்க் சவுண்ட் அண்ட் மியூசிக் ஒரு இட்ஸ் நல்ல சேஞ்சாக பார்க்குறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வர்றது அதில் ஒரு பெரிய சேஞ்சாக பார்க்குறேன். ஹலோ சார், எனக்கு என்னென்னா இப்போது சுப்பிரமணியபுரம் படம் சொன்னீங்க, எனக்கு தெரிஞ்ச என்னோடய செயல்பட்டு கடந்து அந்த படம் வந்துகிட்டு இருந்துச்சு. நியூ ஏஜ் சினிமா அங்கேருந்து தான் எனக்கு ஒரு படம் பார்த்துட்டு என்னடா இப்படி ஒரு கிளைமேக்ஸே அப்படிங்கிற லெவலில் நான் இருந்தேன். இப்போ அப்போ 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 ஒரு மெச்சூரிட்டி ஆக ஆக என்னோடய தாட் ப்ராசஸ் வேறு மாதிரி ஆகிடுச்சு. என்னோடய மைண்டில் ஐடியாலஜிஸ் நிறையா ஓடிச்சு. இப்போ எனக்கு என்ன க்வெஸ்சன்னா, தமிழ் சினிமாவோட நியூ ஏஜ் மூவிஸ் வந்து நம்ம மண் சார்ந்த கதைக்களங்களோட இன்டர்நேஷ்னல் ஃப்ளேவர்ஸை மிக்ஸ் பண்ணி வரணுமா, அந்த மாதிரி கதைக்களங்கள் இங்கேருந்து நம்ம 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 கிட்ட இருக்கிற நேச்சுரலான ஸ்டோரி டெல்லிங் இந்த மெத்தட்ஸை வச்சுட்டு அதோட இன்டர்நேஷ்னல் ஃப்ளேவர்ஸ் டெக்னிக்கலாவோ சவுண்டாவோ விஷுவலாவோ அந்த ஃப்ளேவர்ஸை இங்கே கொண்டு வந்து அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணுமா நியூ சினிமா? அப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லை. என்னன்னா, சி த மோர் ரூட்டட் வி கோ த மோர் இன்டர்நேஷ்னல் கெட்ஸ். தட்ஸ் த ஹோல் திங். நம்ம வந்து ஃபார் மீ ராக்கி வந்து நான் அந்த ஒரு இதில் எடுக்கல. ராக்கி ஹேஸ் நிறைய இன்ஸ்பிரேஷன்ஸ் இருக்குது, மியூசிக், த வே இட்ஸ் பீங், த கேரக்டர்ஸ். ஸோ அதை வந்து ஒரு யார்ஸ்டிக்காக வச்சு நான் பேச மாட்டேன். பட் இஃப் யூ டேக் ஃபிலிம்ஸ் லைக் நசீர், ஐவ் சீன் நசீர், ஐவ் சீன் பெபிள்ஸ், அண்ட் இஃப் யூ டேக் ஃபிலிம் லைக் தட், நம் அவங்க பெருசாக நம்ம என்னென்னா ரொம்ப நியூ ஏஜ்ன்ற போது நம்ம எம்டிவி மாதிரி டப் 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 ஃப்ரென்சியான கட்ஸ் அதெல்லாம் நியூ ஏஜ் இல்லை. நம்ம நியூ ஏஜ்ன்றது வந்து த கண்டென்ட் வி கிவ் தெம் அண்ட் அதை வந்து அன்அடல்ட்ரேட்டடாக கொடுக்கும் போது அண்ட் இட்ஸ் இட்ஸ் வெரி ரூட்டட் அண்ட் நம்ம ஊருக்கான நம்ம ஊர் சார்ந்த கதைகளாக இருக்கும் போது இட்ஸ் ஈவன் பெட்டர். அது வந்து இட் அப்பீல்ஸ் மோர். ஏன்னா நம்ம த இமேஜ் வி போர்ட்ரே டு த அவுட் சைட் வேர்ல்டு இல்லை த்ரூ ஆர் ஃபிலிம்ஸ், இட்ஸ் நம்ம அது நம்ம இல்லை, தட்ஸ் நாட் அஸ். நம்ம வி கோ ரூட்டட் நான் நம்ம எவ்வளோக்கெவ்வளோ டீப்பாக அது ரொம்ப ஆனஸ்டாக எந்த ஒரு இது இல்லாமல் எனக்கு பெபிள்ஸ் அண்ட் இது தான் எனக்கு ஒரு இதாகவே சொல்ல முடியும். ஏன்னா தோஸ் ஃபிலிம்ஸ் வாட் கனெக்ட் வித் த ஆடியன்ஸ், ஐ மீன் ஃபெஸ்டிவல்ஸில் வேர்ல்ட் சினிமா பார்க்குறவங்களுக்கு நம்ம சினிமா இப்படி தான்ற மாதிரி ஒரு இமேஜ் அவங்க மூலியமாக போகுது. ஸோ கம்மிங் பேக் டு யுவர் க்வெஸ்சன், இட்ஸ் அதெல்லாம் ரொம்ப இந்த கிமிக்ஸ் அந்த ஃப்ரென்சி டெக்னிக்ஸ்லாம் வந்து இட்ஸ் ஆல் செகண்டரி. இட்ஸ் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஆனஸ்ட்டாக நம்ம ரூட்டடாக நமக்கு ஸ்டோரி சொல்கிறோமோ அவ்வளோக்கெவ்வளோ இன்டர்நேஷ்னலாக நம்ம போகலான்றது தான். ஏ தேங்க்யூ. எனக்கு கேள்வி கேட்குறங்கிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு, ரொம்ப வாய்க்கிட்ட வைக்காதீங்க, பிகாஸ் த ஓமிக்ரான் இஸ் அ ரியல் ஸ்கேர். ஸோ கைண்ட்லி கீப் தட் இன் மைண்ட், வேர் யோர் மாஸ்க். எல்லாருக்கிட்டையும் அதே மைக் போகுது. ஹலோ சார், ஐ எம் ருத்ரேஷ்மணி ஆதிராஜ். சார், மை க்வெஸ்டன் இஸ் லைக் ஆஸ் யூ சைட் அபவுட் த வேர்ல்ட் சினிமா, லைக் நியூ ஏஜ் சினிமா,
இப்போ வரக்கூடிய டேரக்டர்ஸ் எடுத்துக்கலாமே சார். இப்போது எனக்கு வந்து லோகேஷ் கனகராஜ் இஸ் மை ஃபேவரட் டேரக்டர் அண்ட் மாரி செல்வராஜ் டூ. பட் வென் இட் கம்ஸ் டு ஸ்டார்ஸ், வென் லோகேஷ் கனகராஜ் மேட் கைதி, ஐ குட் ஃபீல் 100% லோகேஷ் கனகராஜ் இன் இட். அண்ட் வென் இட் கம்ஸ் டு மாரி செல்வராஜ், ஐ குட் ஃபீல் 100% மாரி ஹண்ட்ரட் பர்சன்ட் மாரி செல்வராஜ் இன் பரியரும் பெருமாள். பட் வென் இட் கம்ஸ் டு மாஸ்டர் அண்ட் வென் இட் கம்ஸ் டு கர்ணன், இன் மை ஒப்பீனியன் ஐ டென்ட் ஃபீல் த ஹோல் டேரக்டர்ஸ் ஸ்டஃப் இன் இட். லைக் ஐ சா only 50% லோகேஷ் கனகராஜ் இன் மாஸ்டர் அண்ட் 50% மாரி செல்வராஜ் இன் கர்ணன். ஸோ லைக் வென் இட் கம்ஸ் டு அருண் மாதேஸ்வர், ஐ குட் ஃபீல் அண்ட் ஐ குட் சி எவ்ரி ஃப்ரேம், ஐ குட் ஃபீல் அருண் மாதேஸ்வர் ஹோல் திங் இன் ராக்கி. பட் வென் ஆஸ் யூ ஹவ் கமிட்டட் இன் தனுஷ் சார் ஃபிலிம், லைக் ஆஸ் யூ செட் யூ ஆர் சீயிங் ஹிம் ஆஸ் அ கிரேட்டஸ்ட் பர்ஃபார்மர், யூ செட் தட் யூ வோன்ட் காம்ப்ரமைஸ் இட் for that. But when it comes to after Dhanush sir's film, you may get opportunities to make films with many superior stars. So when it goes on, would there be a dilution of director's piece into that film? தேங்க்யூ, இவ்வளோ பெரிய க்வெஷ்சன் கேட்டீங்க, தேங்க்யூ. லோகேஷ் கனகராஜ் அவங்கள பற்றி என்னால் பேச முடியாது, அவங்களோட இது எப்படின்னு தெரில. பட் சி, லைக் ஐ செட், நம்ம சென்சிபிலிட்டி கெடாமல் எடுக்கணுன்றது ஒரு பாயிண்ட்டு. ஃபார் பட் ஃபார் மீ, எனக்கு வந்து இட்ஸ் லைக் இந்த பேலன்சிங் ஆக்ட் தான். யூ கேன், இப்போ ஸ்பீல்பர்க் ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம், ஈ மேக்ஸ் இண்டியானா ஜோன்ஸ் ஒரு பக்கம், ஷின்லர்ஸ் லிஸ்டும் பண்ணுறாரு. எனக்கு என்னென்னா, ஃபார் மீ இப்போ ராக்கி ஒரு சானிக் ஆயுதம் வந்து என்னோட ஸ்பேஸில் எடுத்த படங்கள், அடுத்தது எடுக்கிறது என்னோட ஸ்பேஸில் இருக்கிற இது, என்னோட வேர்ல்டில் இருக்கிற மாதிரியான ஒரு இது தான். பட் ஃபார் மீ, எனக்கு திருப்பியும் ஐ வாண்ட் டு மேக் இன்னும் நான் பண்ணணும்னு நினைக்கிற படங்களுக்கு எனக்கு ஒரு கோடியோ அவ்வளோதான் தேவைப்படும். ஃபார் மீ டு மேக் தட் மணி, இல்லை ஐ நீட் டு டூ ஃபிலிம்ஸ். எனக்கு நான் வந்து என்னோட இதை வச்சு தான் பேச முடியும், நான் பெரிய படங்கள் பண்ணாலும் ஐ வில் கீப் மேக்கிங் த ஃபிலிம்ஸ். எனக்கு இது தான், திஸ் ஆர் த ஃபிலிம்ஸ் தட் கிவ் மீ ஒரு இது, அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒரு இது. அஸ்வின், சி, ரயன் கூக்லர் வந்து ஹி மேட் ஃப்ரூட்வேல் ஸ்டேஷன் அண்ட் தென் ஹி மேட் க்ரீட், விச் வாஸ் ஆக்சுவலி லைக் அ சாஃப்ட் ரீபூட் ஆஃப் ராக்கி, அண்ட் தென் ஹி டிட் பிளாக் பேந்தர், ரைட்? சி, தட்ஸ் த கிராஃப். நீங்கள் சொன்னீங்களே 50% லோகேஷ் படமாக இருக்குது, 50% ஸ்டாரோட படமாக இருக்குன்னு. அந்த 50% இட்ஸ் அ குட் ஸ்டார்ட் நான் சொல்கிறேன், ரேதர் தென் ஹேவிங் நாட் ஹேவிங் இட் அட் ஆல். சாரி, ரேதர் தென் நாட் ஹேவிங் இட் அட் ஆல், ஐ வுட் ரேதர் யூனோ வாக் வித் சம் ஒன் அண்ட் தென் ரன். எடுத்தோடனே ஓட முடியாதுல, கொஞ்சம் நடந்துட்டு அதுக்கப்புறம் ஓடனா, ஸ்லோவாக கொஞ்சம் வேகமாக நடக்கணும் அதுக்கப்புறம் ஓடணுன்றது இருக்குது. ஸோ பேபி ஸ்டெப்ஸ் தான் அட் த எண்ட் ஆஃப் த டே. யூ கான் சேஞ்ச் த சிஸ்டம் இன் அ சிங்கிள் டே, இட் டேக்ஸ் அ லாங் டைம் அண்ட் இட் இஸ் வெரி சப்ஜெக்டிவ். நீங்கள் சொல்கிற அந்த 50% இட்ஸ் வெரி சப்ஜெக்டிவ், பிகாஸ் அட் த எண்ட் ஆஃப் த டே த ஃபில்ம் இஸ் எய்ம்ட் அட் அன் மச் லார்ஜர் ஆடியன்ஸ் ஹூ ஆர் கெட்டிங் தேர் மனிஸ் வர்த் அண்ட் த நம்பர்ஸ் ஆர் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். ஆஸ் ஃபர் அஸ் தி ஆர்டிஸ்டிக் வாய்ஸ் இஸ் கன்சர்ன், இட்ஸ் அ குட் ஸ்டார்ட் அண்ட் ஐ வுட் பிலீவ் தட் நெக்ஸ்ட் படம் லொக்கேஷ் பண்ணும்போது இன்னுமே அந்த பவுண்டரிஸ் புஷ் பண்ணுவாருன்னு நான் நம்புகிறேன் நான், விச் ஹோப்ஃபுல்லி வி சி இன் விக்ரம். ஐ ஜஸ்ட் லைக் டு ஆட் டு த பாயிண்ட், என்னென்னா நீங்கள் சொன்ன மாதிரி 50% அது லோகேஷோட ஃபிலிம். எனக்கு ஐ சி எ மேஜர் சேஞ்ச் இந்த லீட் கேரக்டர் விஜய் சார் அவர் பண்ணும்போது. ஐ திங்க் அந்த லீட் கேரக்டர்ஸ் ரொம்ப ஒயிட்டாக பியூராக இல்லாமல் கொஞ்சம் அதை புஷ் பண்ணார், ஒரு அவர் தண்ணி அடிச்சிட்டு இருப்பார், அவர் ஃபவுல் லாங்குவேஜ் யூஸ் பண்ணுவார். இட் இஸ் ஆர் ஆல் குட்டி லைக் இஸ் அட் பேபி பேபி ஸ்டெப்ஸ் தான். அது வந்து ஒரே நாள் அப்படியே டபால் எல்லாரும் நம்ம ஒரு 6 கோடி மக்களை டபா ஒரு இதில் சேஞ்ச் பண்ண முடியாது, ஸ்லோவாக, இட்ஸ் அ ஸ்லோ ப்ராசஸ் அது. ஸோ ஐ திங்க் இட் இஸ் அ குட் சைன், திஸ் ஆர் ஆல் குட் சைன்ஸ் தான் நான் சொல்ல வரேன். யூனோ வாட் ஹேப்பன்ஸ் இஸ் வென் யூ டேக் அ டிராஸ்டிக் ஸ்டெப் அண்ட் இட் டசன்ட் கைண்ட் ஆஃப் ஒர்க் அவுட், இட் சென்ஸ் யூ பேக் லைக் 10-15 இயர்ஸ். யா, மை க்வெஸ்சன் இஸ் டு அஸ்வின் சரவணன், ஹவு டு யூ ஓவர் கம் கிரியேட்டிவ் டிஃப்ரென்சஸ் வைல் ரைட்டிங் வித் அன் அடிஷ்னல் ரைட்டர்? சி, ஐ திங்க் கிரியேட்டிவ் டிஃப்ரென்ஸ் இஸ் அ வெரி ப்ராட் டேர்ம். ஐ திங்க் வென் சம்படி புஷஸ் யூ அவுட் ஆஃப் யுவர் கம்ஃபர்ட் ஜோன் ஆர் சேலஞ்சஸ் யுவர் பிலீஃப் சிஸ்டம், யூ இமீடியட்லி ஃபீல் அ சென்ஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அண்ட் யூ ஃபீல் த்ரெட்டன். ஐ திங்க் இட் கேன் ஹேப்பன் வித் எனிபடி ஃபார் தட், இட் கேன் ஹேப்பன் வித் யுவர் சினிமாட்டோகிராஃபர், கேன் ஹேப்பன் வித் யுவர் ப்ரொடியூசர், கேன் ஹேப்பன் வித் யுவர் ஆக்டர் அண்ட் எவ்ரிபடி.
So what it does is it kind of pushes you into a zone where you can introspect and you can think about your own material. I think it's an opportunity to get to know your own material a little better. So at the end of the day, whenever you have differences with people that you work with, I think it's better to just step back and think about why is that argument coming and is there another reason why they are pointing it out. Usually when they give solutions, it's wrong. Because you are the writer. I mean, you are the writer, you are the creator. And whenever they raise an issue, maybe there is something in it that's worth considering if it comes back from like 20 different people. And then you start thinking about it, but the solution has to come from you. It cannot come from the other person. So they can point out whatever that, I mean, this is not getting communicated to me. This doesn't feel emotional to me. What were you doing with this kind of scene? And maybe there is a reason why they're pointing it out, and eventually you understand your material better. And I always encourage people to work with somebody who disagrees with you, which is very important. Hello, sir. நான் ஆக்சுவலி 31st ராக்கிங் தான் பார்த்தேன் இந்த முன்னாடி ஸ்க்ரீனில். அண்ட் ஆக்சுவலி ஹானஸ்டாக இருக்க ஆடியன்ஸ்க்கு யாருமே பிடிக்கல, பட் ஐ லவ்ட் இட். இட் வாஸ் அ கிரேட் ஃபிலிம். நீங்கள் சொன்ன மாதிரி வெரி கன்வென்ஷனல் ஸ்டோரி, பட் ஆக்சுவலி நிக்லஸ் வில்லிங் ரெஃபனோட ஒன்லி காட் ஃபார் கிஃப்ட்ஸ் ஐ தாட் அந்த அதே மாதிரி இருக்குது. பட் இந்தியா தமிழ் சினிமாவில் எடுத்தால் ஐ வாஸ் வெரி வெரி ஹாப்பி வாட்சிங் தட் ஆன் பிக் ஸ்க்ரீன். பட் மை க்வெஸ்சன் ஃபார் அஸ்வின் சார், கேன் ஐ ஆஸ்க் யூ க்வெஸ்சன் சார்? சார், இட்ஸ் அபவுட் கேம் ஓவர். கேம் ஓவர் பார்த்தப்போ இட் வாஸ் அ மூவி அபவுட் ட்ராமா, rape trauma, and I don't think I've seen a film like that and the way you took it. So can I just ask you, how difficult was it not to trivialize trauma? You know, it's a very touchy subject to write, very touchy subject to represent, and especially it's a woman character. So how difficult was it not to trivialize a subject like that, how to write it properly? That's what I wanted to know, sir. Thanks, sir. That's a good question. See, there are two aspects to it. One is you have to have empathy for the subject matter that you're dealing with, because that is first and foremost a very important quality. Unless you can put yourself in the character's shoes and feel their pain, there is no honesty in what you write. That empathy is actually very, very important. The second thing I feel is the film Game Over is about trauma and recovery, and it doesn't necessarily pertain to sexual trauma. It covers all kinds of trauma in life. You know, you might have had a breakup or a divorce or somebody would have passed away, anything. So the nature of trauma is very deep, and it is very personal. It is not something that you can just go and namo usually ipo padathla, for example, ipo padathla vandu ஒரு கிரைம் செக்ஷுவல் கிரைம் நடக்குதுன்னா அந்த பெர்பரேட்டர் வந்து பனிஷ் பண்ணப்பட்டாங்க அப்படின்னா தோட ஹாப்பி எண்டிங் போட்டு முடிச்சிருவாங்க படத்தில். பட் இட் டசன்ட் என் தேர், யூனோ, இட் கைண்ட் ஆஃப் கண்டினியூஸ் இன் த விக்டிம்ஸ் சைக்கி அண்ட் த மைண்ட், அண்ட் இட் டேக்ஸ் அ லாங்கர் டைம் ஃபார் தெம் டு ரெக்கவர். தட் இஸ் ஒன் ஆஃப் த மெயின் திங்ஸ் வை ஐ வாண்ட் டு டூ தட் ஃபிலிம், டு கைண்ட் ஆஃப் அட்ரஸ் தட் ஹோல் ஆஸ்பெக்ட் ஆஃப் ஹவு ட்ராமா இஸ் பர்சனல் டு யூ அண்ட் ஹவு யூ கோ ஆன் யுவர் ஓன் பர்சனல் ஜேர்னி டு ரெக்கவரி. So I think empathy is very important, and also doing enough research about the subject matter and talk to people who have been through that kind of journey and talk to professionals about it. So these two things really helped us to kind of, you know, be honest towards portraying you know, that kind of issue. Hello Arun sir, hello Ashwin sir, big fan of both of your work, sir. I think personally, like Game Over and Rocky, it has contributed to and the cinema parallel movement in sonuvaangala andha listla rendu padamo kandipa edam perum nenikiren. So my question is, Arun sir ku Rocky vandu padam paathavanga, they have, you know, connected with the movie and all of that is okay, but then, you know, people who didn't watch the movie and the word of mouth vande odane konja thappa spread aagudhu velila, only the 50%, but ena na overall violence irukku. What I personally feel is Rocky la vande actually violence e illa nenikiren, ena neenga vande goriya actually edhume idhe censor board officers kinda solinda nalla andirukku. Naalikku enakku or censor meeting irukku, ungala na kootittu poren. Yeah, because ஷார்ட்ஸ்லாம் வந்து எதுவுமே ரொம்ப சஜஸ்டிவாக தான் இருந்தது. நீங்கள் ஒரு இச்சீத கில்லர்லாம் இருக்கும் தெரியுமா, ரொம்ப குத்தி குத்தி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பட் ஏன் அந்த வேர்ட் ஆஃப் மவுத் கொஞ்சம் தப்பாக ஸ்ப்ரெட் ஆகுது, அதுக்கு என்ன பண்ணுறது? இதுவும் பண்ணுறவங்க தான் சொல்லணும். சி, எனக்கே சி, ஃபார் மீ க்ளோரிஃபைங் வயலன்ஸ் வாஸ் நாட் த பாயிண்ட் இந்த ஃபிலிம். அது பண்ணோன்னா நான் ஹைஸ்பீட் ஷார்ட்ஸில் ஹீரோ அப்படியே பஞ்ச் டயலாக் பேசிட்டு ஒரு பயங்கரமாக அது மாதிரிலாம் நடந்துட்டு வர்றது காமிக்கலாம். பட் த பாயிண்ட் வாஸ் நாட் டு க்ளோரிஃபை வயலன்ஸ். The point was, அவ்வளோ வயலண்டான ஆள் ரியாக்ட் பண்ணுறதை காமிக்கணும். அவ்வளோ வயலண்டான ஒரு ஆள், வயலன்ஸுன்றது இட்ஸ் அ ப்ரைமல் எமோஷன், நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரு எமோஷன் தான் அது. ஸோ அந்த
அந்த வந்து எனக்கு க்ளோரிஃபை பண்ணி காமிக்கணுன்றது இது இல்லை. ரொம்ப முடிஞ்ச வரைக்கும் நீங்களே பார்த்தீங்கன்னா எல்லாம் சஜஸ்டிவாக தான் ஷூட் பண்ணியிருப்பேன். அந்த காண்டாக்ட் பாயிண்ட் அது மாதிரிலாம் எதுவும் காமிச்சிருக்க மாட்டேன். ஸோ மை இன்டென்ஷன்ஸ் வேர் ரொம்ப சஜஸ்டிவாக அதை ஷூட் பண்ணோம். இம்ப்ளைட் வயலன்ஸ் மாதிரி தான் இருக்கணும். இட் ஷுட் பி ஆன் யுவர் ஃபேஸ். பட் நான் த வே ஐ வி யூஸ் சவுண்ட் இன் த ஃபிலிம் அது வந்து அந்த ஒரு இமேஜ் கொண்டு வந்திருக்கலாம். The usage of sound, but like you said, it's not a violent film. Yeah. No, see, adding to what he said, I recently saw something that I wanted to share with you. There is a scene in Goodfellas where the protagonist's girlfriend comes to him and says that somebody, you know, harassed me, and the protagonist takes her to that particular spot, and she kind of points to him, and this guy, it's a single shot. He gets down from the car. He has a gun and he slowly approaches them. He picks out the gun and he starts hitting the guy's face with the gun 11 times. And yeah. It's an unbroken shot. You see the blood dripping out of his face and he falls down. And then he threatens him and he walks out. By the third, fourth hit, I was starting to feel uncomfortable because I was not happy that he was doing that. And in the same television version of Goodfellas, they cut out the 11 cuts. They just put 3. And everybody felt that violence was justified. Okay. So which do you think is more harmful? The 3 hit one or the 11 hit one? Harmful is the 11 hit one. Yeah, because it makes you feel that violence is not needed. It's not necessary. Yeah, the network one actually justifies the violence because you feel like what he did was right. Right? Yeah. It makes a world of difference. So Rocky, I feel, is kind of in a lot of scenes, actually, in one of the key scenes where Rocky kills Dhanraj, you don't even have a score there. He's just hitting him repeatedly and there's no score. If there was a score, the entire theater would have erupted. And that to me is glorification. And the scene where he kills Dhanraj, you have the shot of this child looking at him and she's shocked and she's filled with so much of fear. I think that is Rocky. I think that is what people should take back rather than all the violence that apparently the film is, you know, perpetrating. Yeah, no, that's exactly my question. என்னன்னா ஈஸியாக பிராண்ட் பண்ணிடுறாங்க உடனே சாப்டர்ஸ் வச்சு இவெல்லாம் படம் வரும்போது இந்த படம் டாரண்டினோ படம் மாதிரி இருக்கே அப்படின்னு லைக் அவரே நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு தான் அவர் படம் எடுக்கிறார். பட் இட் கெட்ஸ் பிராண்டட் வெரி ஈஸிலி. வயலன்ஸ் அப்படி இருக்குது. அவர் வயலன்ஸ் தான் வந்து ஆக்சுவலி கிராஃபிக்காக இருக்கும், ரொம்ப வயலண்ட்டாக இருக்கும். இட் வாஸ் பர்ஃபெக்ட். தட்ஸ் வாட் ஐ வாஸ் ட்ரைங் டு சே. ஸோ தேங்க் யூ ஃபார் திஸ் எக்ஸ்பிளனேஷன். தேங்க் யூ. ஒரே ஒரு க்வெஸ்சன் மேம். கம் பேக் டு யுவர் க்வெஸ்சன் சார். What directors expect from their assistant directors when they choose them? Also, if a person comes from a normal background to a cinema background, when they come to an industry, so where to start? Where should we start? See, அதுல ஒண்ணும் பெருசா அப்படிலாம் இது ஒரு குவாலிஃபிகேஷன்லாம் எதுவும் இல்லை. Your will to tell a story. At the end of the day, நீங்கள் வந்து your passion towards cinema, it's what matters. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ அந்த கிராஃப்ட் மேலே எவ்வளோ பேஷனேட்டாக இருக்கீங்க, அதுக்காக நீங்கள் என்னென்னலாம் பண்ண விரும்புகிறீங்கன்றது தான் பாயிண்ட். அதுக்கு வந்து பேக்ரவுண்டோ எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனோ அந்த மாதிரிலாம் எதுவும் அது தேவைப்படாது. நம்ம பேஷன், யுவர் பேஷன் டுவர்ட்ஸ் த கிராஃப்ட், இட்ஸ் வாட் மேட்டர்ஸ். ஸோ அருண் சார், ஐ ஹவ் க்வெஸ்சன் ஃபார் யூ. ஸோ நீங்கள் இஃப் ஐ எம் நாட் ரான், நீங்கள் 2005 ஃபிலிம் இண்டஸ்ட்ரி என்ட்ரா நீங்கள் ஆல்மோஸ்ட் டெபியூட் ஃபிலிம் பண்ணுறதுக்கு 16 இயர்ஸ் ஆச்சு. இவ்வளோ வருஷம் நீங்கள் எப்படி சார் ஹேண்டில் பண்ணி? நிறைய கதைகள் எழுதிட்டு இருந்தேன். அவ்வளோ ஒரு ஒரு வாட்டி ரிஜெக்ஷன் வரும்போதும் வீட்டுக்கு போயிட்டு ஒரு கதை எழுதுறது தான். ரைட்ரா நம்ம அது எழுதும் போது, ரைட்ரா நம்ம எழுதும் போது, வி கெட் அந்த ஒரு வேர்ல்டுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருக்கோம்ல, அந்த ஒரு தாட்லயே நம்ம ஒரு 16 இயர்ஸ் கடந்தாச்சு. ஹலோ சார், ஐ எம் சாரி டு கெட் பேக் டு கேம் ஓவர், பட் ஐ எம் அ ஹியூஜ் ஃபேன் ஆஃப் த மூவி. அண்ட் ஐ ஃபைண்ட் வாட் ஐ ஃபவுண்ட் ஃபேசினேட்டிங் வாஸ் கேம் ஓவர் ரிலீஸ் ஆகும்போது தேர் வாஸ் சோ மெனி இட்ஸ் லைக் ஸ்பெக்குலேஷன்ஸ் அண்ட் ரிவ்யூஸ் ஆஃப் வாட் தி ஐடியாலஜி ஆஃப் த ஃபிலிம் இஸ். அண்ட் இட் கைண்ட் ஆஃப் ஹேட் a lot of explanations to it, but you left it open to the audience, which is lovely. But I want to know, in your writing methodology, do you imbibe the ideology with it, or do you just go from A to B and your ideology goes with the film? I mean, I can talk with respect to Game Over. When we kind of wrote the like a step outline of the film and I shared it with the film's producer, he read it and he
he was talking about the film, and he was talking about something entirely differently. And I was asking him, you know, are we talking about the same film? He said yes. And that's when I understood that, you know, he had a completely different reading of the film. And I felt the best part is they're both valid. They're both completely valid in their own terms. I mean it doesn't happen with every film, but certain films have that that flavor to it that actually leaves it open to the audience. So it's one of those ideas which actually worked. It was not a conscious effort. So it kind of evolved during the process of writing, and you never consciously plan these things, you know. And sometimes the script itself will actually point those things out to you, and you start to underline them and dramatize them even more. So it was not a conscious process. It was very collaborative. Especially I worked with Why Not Studios on the script for close to 4-5 months, and that was very collaborative and pleasurable for me. And the whole whatever the subtext or the theme of the film was discovered during the process. Hi. Writing process. So I have two questions. Sorry. Answer one. Yeah. Please, sorry. The writing process, Danak Ekring. For me, the writing process is very simple. நம்மளுக்கு தோன்றது அப்படி எழுத போகிறோம். நம்ம என்ன கதைன்னு நம்மளுக்கு அரைவ்ட் ஆன் த ஸ்டோரின்ற போது தட் நமக்கு அந்த இது அது ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறம் ஜஸ்ட் ரைட்டிங் ப்ராசஸ். ஐ டோன்ட் ரொம்ப டிஸ்கஷன்ஸ் வச்சுக்க மாட்டேன். ஐ மீன் டிஸ்கஸ் பண்ண மாட்டேன். ஜஸ்ட் கோ ஆன். நான் பாட்டுன்னு தனியாக உட்காந்து எழுதுறது எனக்கு இட் இஸ் அ வெரி பர்சனல் ஜேர்னி. லைக் ஐ சைட், எனக்கு வந்து இன் அ வே இங்கே நடக்கிற ரிஜெக்ஷன்ஸ், இங்கே நடக்கிற இதுலேருந்து எனக்கு ஒரு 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 குட்டி குழந்தைக்கு ஒரு டிஸ்னி வேர்ல்டுக்கு போன மாதிரி தான். அந்த வேர்ல்டுக்குள்ளே போனால் அங்கே வந்து யூ கெட் டு பிளே காட். அங்கே வந்து யூ டிசைட் த ஃபேத் ஆஃப் எவ்ரி கேரக்டர்ஸ் இந்த ஸ்டோரி என்னன்றது. யூ கெட் டு பிளே காட். ஐ லைக் தட் ரோல் பெட்டர். எனக்கு அதை வந்து அந்த ஸ்பேஸ்க்குள்ளே போனதுக்கப்புறம் யூ ஜஸ்ட் என்ஜாய் த ப்ராசஸ். அது பெருசாக அது க்வெஸ்டின் பண்ணணும்னு தோணாது, ஏன் இப்படி எழுதுறோம், இந்த கதைக்கு இது தேவைன்ற போது யூ ஜஸ்ட் என்ஜாய் த ப்ராசஸ். தட்ஸ் வே ஐ லுக் அட் இட். ஹாய், சாரி ஃபார் த இன்டரப்ஷன். ஐ ஹவ் டூ க்வெஸ்டின்ஸ். இப்போ ஸ்லோவாக எமர்ஜ் ஆகிட்டு இருக்க இண்டி ஃபிலிம் மூமெண்ட்டுக்கு இங்கே இருக்கிற தியேட்டர்கள் செட்டப் எப்படி, எந்த மாதிரி அவென்யூஸ் ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை எந்த மாதிரி எவால்வ் ஆகணும்னு நினைக்கிறீங்க? செகண்ட் க்வெஸ்சன் வந்து ஆர்ட் அண்ட் பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸோட ரிலேஷன்ஷிப் பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன தெரிஞ்சுக்கோங்க. தேங்க்யூ. I think we don't have a proper distribution system for independent films yet. Festival circuit la dhaan vandu maximum whatever revenue generation or distribution or whatever it is, it's found through festival circuits. Theatrical release vandu inno nama vandu we are not that culture is not there where people actually go and pay for an independent film, watch an independent film. It can be very challenging actually, and it is for a reason. The independent films paakumbodhu neenga oru mainstream film kaana andha oru idhula mindset leyo and the expectations came upon me. You have to have a very, even if the film is very challenging in terms of pacing and film or abstraction and everything, you have to be willing to give it a try. And andha mariyana or innu film going culture vandu innum varala nama oorla. We are willing to watch different cinema, but it should be packaged in a mainstream flavor or whatever it is called. People have different words to describe it. So I usually don't, I mean the packaging adala enak and vaarthai engala perusa enak pudikadhu, but the point is we don't have a culture where we are making mainstream release of independent films a reality. Anga innum nam varala. It will take some time, and that is why we in the beginning we spoke about Nasir and you know Pebbles being you know recognized by mainstream media. So hopefully in over 5-10 years la ipo PVR la vandu they have the directors idu andra mari vandu we will, if we can have special screenings which we can also monetize, it will be a better place for a lot of independent filmmakers. I'm looking forward to that actually. Hello sir. So the question is to Harun sir. So Rocky release up, I just saw a tweet enna vandu a person potrunga or theater photo eduthu only 2 people were there in the theater abindra mari pottu. I was really really shocked by your reply. Indha mari periya screen la private screening paakringa nanastu paarunga abindru. If it was some other director in that place or even a you know technician or a person, as a person naana irundha na vandu either aludhu irpa illa koopadatha thittirpa, but how did you even handle that situation at that point? You've been through a lot to get to that point. Nariya paathaachi.
யூ பீன் த்ரூ அ லாட்ல ஒரு பாயிண்ட்ல உங்களுக்கு எல்லாமே ஃபனியாக தான் தெரியும் ஸோ அந் ஐ மீன் ஐ வாஸ் ஜென்யூன்லி கன்சர்ன்ட் அபவுட் த என் படத்தை மதித்து போய் பார்க்குறாரு அவர் அவர் குஷிப்படுத்தணுன்றதுக்காக தான் அது இவ்வளோ பெருசாக ஆகும் நான் எதிர்பார்க்கல ஹாய்ண்ணா ஹாய் லவ் ராக்கி ஸோ மச் நா Thank you. You are one of my favorite filmmakers now after TKR and Vijay. அது ஓ இப்போதான் ஒரு படம் பண்ணி அவ்வளோ பெரிய வார்த்தைலாம் பட் ராக்கி பிடிச்சிருக்கா தேங்க் யூ இப்போ ப்ரொட்டாகனிஸ்ட் வந்து லைக்கபிளாக இருந்தால் தான் அவங்களோட ஆடியன்ஸ் எம்பத்தைஸ் பண்ணுவாங்கன்னு ஸ்க்ரீன் பிளெல்லாம் சொல்கிறாங்க நான் இப்போ ராக்கியை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரொட்டாகனிஸ்ட் வந்து ஆன்டி ஹீரோ தான் அப்படி இருந்தும் நான் எம்பத்தைஸ் பண்ணி ஐ லவ் ஸோ மச் அது ப்ரொட்டாகனிஸ்ட் வந்து ஆன்டி ஹீரோவாக இருந்தால் எம்பத்தைஸ் பண்ண வைக்க முடியுமா இல்லைன்றதான் இப்போ ஆஃப் லேட் த வே ஐ சி நம்ம இந்த நியூ ஜென்ரேஷன் ஃபிலிம்ஸ் ஸோ கால்ட் இதுன்ற பார்க்குற அந்த இது என்னென்னா ரொம்ப கேரக்டர்ஸ் ரொம்ப பியூராக ரொம்ப ஒயிட்டாக இருந்தால் பீப்புள் டோன்ட் கனெக்ட் வித் தெம் இப்போது இந்த ரொம்ப மாரல் சயின்ஸ் கிளாஸஸில் படித்த மாதிரியே ஒரு ஹீரோ வச்சா உங்களுக்கும் போர் அடிக்கும் எனக்கும் போர் அடிக்கும் எழுதுற எங்களுக்கே போர் அடிக்கும் அண்ட் இது ப்ரொட்டாகனிஸ்ட் அண்டாகனிஸ்ட் இந்த மாதிரி நான் இது பார்க்கல ராக்கி அட்லீஸ்ட் ஃபார் ராக்கி அந்த மாதிரி நான் பார்க்கல இட் வாஸ் போத் டூ கேரக்டர்ஸ் ரெண்டு கேரக்டர் ஸ்டடீஸ் மாதிரி தான் அதை பார்த்தேன் ஸோ அவன் வந்து அந்த லாட்ஜில் ஒரு பையனை கொலை பண்ணான் அங்கே கொலை பண்ணியிருக்கணும் அவசியம் இல்லை அவனை மிரட்டிட்டு போயிருக்கலாம் பட் ஃபார் மீ அவன் ஈவிலான ஒரு கேரக்டர் ஈஸ் அஸ் ஈவில் அஸ் மணிமாறன் தி ரோல் தட் பாரதி ராஜா சார் பிளேட் தி போத் தி சேம் எனக்கு அது ஒரு கேரக்டர் ஸ்டடி மாதிரி தான் பார்த்தேன் அவங்க மேலே ஒரு சிம்பத்தி வரணுன்றது எப்பயும் இன்டென்ஷன் இல்லை அப்படி இருந்ததுன்னா அந்த இதெல்லாம் அவ்வளோ ப்ரூட்டலாக அவன் பண்ணியிருக்க வச்சிருக்க மாட்டேன் அவ்வளோ ஒரு வைல்டாக இருக்கிற அவ்வளோ வைலன்ஸ் இருக்கிற ஒரு ஆளுக்கு செகண்ட் ஹாஃபில் டுவர்ட்ஸ் எண்ட் ஆஃப் இந்த செகண்ட் ஹாஃப் ஃபிலிம் தேர் இஸ் ஓப்புன்ற வரும்போது ஹவ் ஹி ரியாக்ட்ஸ் அந்த ஒரு கேரக்டர் ஸ்டடி மாதிரி தான் பார்த்தேன் ஹாய் சார் இப்போ உங்கள் ரெண்டு பேருக்கான கொஸ்டின் இது இப்போது காமன் ஒரு ஸ்டீரியோ டைப்ன்ற மாதிரி சொல்லலாம் இப்போது சவுண்ட் எடிட்டிங்லாம் அது போஸ்ட் ப்ரொடக்ஷன்ன்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க இப்போது உங்கள் ரெண்டு பேர் படத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது ராக்கியில் வந்து அந்த சரியலிஸ்டிக் அந்த மாண்டாஜில் வந்து சவுண்ட் எடிட்டிங்கும் ஒரு பர்டிகுலர் கமாண்ட் இருக்கும் இப்போ ரைட்டிங்லேருந்து ஸோ இப்போ நீங்கள் வந்து அதே மாதிரி கேம் ஓவர்லேயும் அந்த ஸ்டார்டிங் அந்த கில்லர் கேம்லேருந்து ஒரு ஒரு டாக்குமெண்ட் அந்த மாதிரி ஒரு இது இருக்கும் ஸோ அந்த கமாண்ட் வந்து நீங்கள் முன்னாடிலேருந்து ப்ரீ ப்ரொடக்ஷன்லேருந்து நீங்கள் இப்போது எடிட்டரும் சவுண்ட் டிசைனர் அவங்ககிட்ட சேர்ந்து அப்போதுலேருந்து கொலாப் பண்ணுவீங்களா இல்லை இட்ஸ் அது ஸ்டார்டிங் அந்த நம்ம ப்ரீ ப்ரொடக்ஷன் ப்ராசஸ்லேருந்தே அது இருந்தால் தான் நம்ம சி நம்ம கூட ஒர்க் கொலாபரேட் பண்ணுற எல்லாரும் வி ஷுட் ஆல் பி ஆன் த சேம் பேஜ்ன்றது ரைட் ஃப்ரம் டே ஒன் ஏன்னா அவங்க ஒரு வேறு டேஞ்சென்ட்டில் யோசிச்சுட்டு போனாங்க நம்ம ஒரு செட்டில் வந்து இது இது இருக்காது ஹார்மனி இருக்காது யூ நீட் டு பி கிளியர் யூ நீட் டு மேக் ஷோர் தட் எவ்ரி ஒன் தட் யூ கொலாபரேட்டிங் வித் ஆர் ஆன் ஆல் ஆன் த சேம் பேஜ்ன்றது ஸோ அது வந்து அந்த ரைட் ஃப்ரம் டே ஒன் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஸ்டேஜ்லேருந்து நம்ம ப்ராசஸ் இதுதான் திஸ் இஸ் த விஷன் ஃபார் த ஃபிலிம் இது இவ்வளோ வந்தால் போதும் இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவைன்றது வந்து நம்ம கூட கொலாபரேட் பண்ணுற நம்ம டெக்னிக்கல் க்ரூ எல்லாருக்குமே நம்ம வந்து வி ஹாவ் டு பி ரைட் ஃப்ரம் அப் ஃப்ரண்ட் நம்ம இது இதுதான் இதுன்றது பிகாஸ் நம் இப்போ எல்லாருக்கும் வந்து இப்போ அஸ்வின் அவர் ஒரு படம் பண்ணுறாருன்னா அவர் அந்த ஒரு படம் மட்டும் தான் பண்ணுறாரு நான் ஒரு படம் ரைட் எழுதி நான் டிரெக்ட் பண்ண அந்த படம் பட் மற்ற டெக்னீஷியன்ஸ் இது மற்ற படங்களுக்கெல்லாம் போய் ஒர்க் பண்ணிட்டு நமக்கு இது வந்து ஒர்க் பண்ணுவாங்க ஸோ அவங்க அந்த படங்களோட மைண்ட் செட் வேறு அந்த படத்தோட மூட் வேறு அந்த படத்தோட இதே வேறு ஸோ அவங்கள இதுக்குள்ளே கொண்டு வரணும்னா யூ ஹாவ் டு டூ தட் ரைட் ஃப்ரம் த டே ஒன் Yeah, it's right. Like actually pre-production stage lende I'll give the script to them, they'll read it, they'll probably mark all the cues. In fact, game over la vandu we invited the sound team to come into the house to record a lot of sounds there, door odor sounds and all that. We didn't want to use library sound, pre-existing sounds use panna vena fresh ah irukum solli pannom. And yeah, sound is a very integral part of my film specifically, and I mean both of us have worked with a sound design team called Sing Cinema, and they're very good. And scripting stage la ungala involve pannumbodhu it becomes much easier when we arrive during the post production. Everybody knows you know what needs to be done, and once they see the rough cut, from then on it's a fairly simple process. And also when you're going and shooting in a place, you're also open to the ambient sounds there. Ipo neenga shoot pandrukumbodhu edha pakkathula naai kolaikudhu illa edha or church sound kekudhu appadina you mentally make a note of it, and also sometimes it gets recorded in the pilot track, so you try to recreate all those things where it makes it real, right? Usually namma vandu romba ஒரு மாதிரி இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது பதிலாக அங்கே போயிட்டு சில விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக சில சவுண்ட்ஸ் கிடைக்கும் ஸோ வீல் ரைட் டு இட்ஸ் அ வெரி ஒரு
see, I feel like sound wise on the, you have to have a world and you have to add, keep on adding things to make it as real as possible. So many layers you add, the better it gets, the more real it sounds. And sound, there's this general notion in this, like you said, நம்ம எல்லா சீஃப் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் ஒரு வாட்டி படிக்க வைக்கணும். நம்ம யூஸ்வலாக டிரெக்டர்ஸ் நம்ம ஸ்கிரிப்ட் யாருக்குமே சொல்லாமல் ஸ்பாட்டில் போய் சொல்லிப்போம் கதையை, அந்த இது ஒர்க் அவுட் ஆகாது. அது வந்து யூ வில் சர்ப்ரைஸ் தெம், அவங்க ஷாக்கில் தான் இருப்பாங்க. எனக்கு சவுண்டுன்ற போது ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சிங் சினிமா சச்சின் அனரி, எனக்கு அந்த பார் பிளாக் அண்ட் ஒயிட் சீக்வன்சஸில் இப்போ இந்த சிட்டுக்குருவியோட இது இல்லை ஜாஸ்தி. எனக்கு அந்த ஃப்ளாஷ்பேக்லாம் சொன்னேன், அந்த டைமில் வந்து தேவர் ஸோ அந்த ஒரு சவுண்ட் ஒன்று வைக்கலாம், அந்த ஒரு இதில் அது நோட்டீஸ் பண்ணுறவங்க பண்ணலாம். பட் தோஸ் ஆர் ஆல் எலிமெண்ட்ஸ் தட் ஸ்கிரிப்ட்லேருந்தே நம்ம ஒன்றா டிஸ்கஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணால் தான் அந்த ப்ராசஸில், லைக் யூ சைட், அது அங்கே நம்ம ஷூட் பண்ணும்போது பின்னாடி எங்கேயாவது ஒரு இது ஒரு சர்ச் பெல் அடிக்கலாம். திஸ் ஆர் ஆல் எலிமெண்ட்ஸ் தட் ஆட்ஸ் டு த ஆம்பியன்ஸ் ஆஃப் த சீன். நம்மளுக்கு வி ஆர் நாட் ஃபார்ச்சுனேட் எனஃப், அட்லீஸ்ட் ஃபியூ ஆஃப் அஸ் வி ஆர் நாட் ஃபார்ச்சுனேட் எனஃப் டு ஷூட் சிங் சவுண்ட், லைவ் சவுண்ட் பண்ண முடியாது ஃபார் வேரியஸ் ரீசன். ஸோ அப்படி இருக்கும்போது அது இங்கே எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அதை டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து ரீக்ரியேட் பண்ணுறோமோ அவ்வளோ எவ்வளோ நல்லது. ஸோ இட் இஸ் நாட் ஜஸ்ட் ஃபார் த சவுண்ட் டிபார்ட்மெண்ட், எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சரி. சார் ஹாய் சார், ஐ ஆம் ஆதித்யா. என்னோடய கொஸ்டின் வந்து, நீங்கள் நெக்ஸ்ட் மூவி சானிக் ஆயுதம் பண்ணியிருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஒர்க்கிங் வித் செல்வா சார் சொல்லுங்கள். செகண்ட் கொஸ்டின் இஸ், இப்போது ரிவ்யூஸ் வந்து ராக்கி ரைட்டர்லாம் பார்த்து நல்லா இருக்கு தான் சொன்னாங்க, பட் பேசிக்கலி ஒரு நல்ல கண்டென்ட் மூவியை வந்து அவங்க நெகட்டிவாக சொல்லும் போது தியேட்டருக்கு வர ஆடியன்ஸ் வந்து அது இம்பாக்ட் பண்ணுதா இல்லை இல்லையா? என்னால் ராக்கி ஒரு எக்ஸாம்பிளாக வச்சு தான் சொல்ல முடியும், எஃபெக்ட் பண்ணுதான்றது தெரில. சி, நான் ராக்கி ரைட் ஃப்ரம் டே ஒன் நான் ப்ரோமோஸ்லேருந்து அந்த ட்ரெய்லர்லேருந்து this is what you're going to end up seeing in the film in the theaters indradu vandu up front nam sollitom sonnadukapram adu adu idala irukondra or anticipation oda dhaan ulle varanga. so varumbodhu adu perusa disappointment irukadunu enakku or feel onnu irukku. perusa pudikama irukalam pudichirukalam nari per kaari kuda thuppi irukanga adala, that's all. ellarkum adu ellarkum pudikanondra or avasiyamum illa. இவங்க நெக்ஸ்ட் ஃபஸ்ட் க்வெஸ்சன் வந்து, யா, சாணிக்காயுதம் இட்ஸ் டன், இன்னும் ஒரு கப்புள் ஆஃப் மந்த்ஸில் ரிலீஸ் ஆகும். அண்ட் ஒர்க்கிங் வித் செல்வா சார் வாஸ் ஒரு வெரி ஸ்வீட் டு ஒர்க் வித், ஒரு ப்ரெஷரும் இல்லை. ஹலோ டு போத் ஆஃப் யூ, அண்ட் ஐம் கைண்ட் ஆஃப் நர்வஸ். யா, ஸோ த க்வெஸ்சன் இஸ் டு அஸ்வின் சார். ஐ watched Maya movie in 2017, but actually released in 2015, so I was in 7th grade that time. So I that movie made me think that I wanted to become a director after watching that movie. So it's not a technical question, I just want to ask you, what was your mind before writing the script, and how did you get that kind of idea? See, I actually, what happened was, I quit my I was placed in Infosys. I went there for training in Mysore, and I couldn't stand it there. Like, I was there for 3 months and I had to quit. So I didn't quit, they actually threw me out. So I came back to Chennai, and I tried assisting a couple of filmmakers, and they all had their own teams intact, so they were not taking me in. And then I started thinking, I had told my parents that, you know, I'll take 2 years of my life. If I don't make it, then I'll go back to wherever you want me to go. So the 2 years was the time for me to do whatever I wanted to do. And the first idea that came to me was, I was very fascinated with this article that I read long back about Ram Gopal Varma doing a publicity stunt where he actually paid people to watch his horror film alone in a theater. And that kind of, I read that article and I found that very interesting. And I just thought, what if a woman agrees to watch a horror film alone in a theater? And what if she gets transported into the horror film and she experiences a horror for real? So why does she get transported? Why does she choose to watch the film?
and what is the film that she's going to watch, how is it connected to her, and that was all that was done later. So that article was a starting point for me, and from then on I started dramatizing it, and it took me close to an year to finish writing it, because it was my first feature script and I didn't know how to write a feature script. Like I had no idea. So it was all a trial and error process for me. It took me a long time to get the structure and then get the characters and write the film. So that article was what inspired the film for me.